இல்ல வாட்ஸ்அப் நம்பர் இஷ்யூ இருந்தது. இப்போ வாட்ஸ்அப் நம்பரே சேஞ்ச் ஆயிடுச்சு பாத்தீங்களா? earlier அந்த டிஃபரண்ட் நம்பர், இப்ப டிஃபரண்ட் நம்பர். ஆமா, கூட ஒரு டிவோட்டி சொல்லியிருக்காரு, இஸ் ஃப்ரம் டிஃபரண்ட் கண்ட்ரி ஐ பிலீவ். அவர் எம் லிவிங் சொல்லிட்டு அவர் 11 இது இருக்கான், 11 இது இருக்கு, டிஜிட்ஸ் இருக்கு, அவரால் என்டர் பண்ண முடியல அப்படின்றாரு. ஓகே ஓகே கிருஷ்ணா, நீங்க யூடியூப்ல போட்டுறீங்களா, இதுல சாட்ல போட்டுறீங்களா? எந்த நம்பர்? அந்த வாட்ஸ்அப் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து 11 நம்பர்ஸ் இருக்குன்னு சொல்றாங்களா? மாதாஜி அது வந்து இந்தியால மட்டும் தான். நான் சொல்றேன் மாதாஜி, அது வந்து இந்தியால மட்டும் நமக்கு 10 டிஜிட் வரும், வெளியே எல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமா வரும், கம்மியாவும் வரும். ஓகே, 0 முன்னாடி வரும். ஆமா, அதுல நமக்கு வந்து லாஸ்ட்ல 10 டிஜிட் நம்பர் மட்டும் என்ட்ரி பண்ணா போதும். அது எதுக்காகனா, சில நேரம் மெயில் வந்து நம்ம ஒவ்வொரு குயிஸ் பண்ணும்போது டிஃபரண்ட் வந்துனா அது வந்து குயிஸ் அட்டெண்ட் பண்ண முடியாது. ஓகே, அப்ப இந்த நம்பர் வச்சு நம்ம கிளியரா அந்த டாட்டா எடுத்துருவாங்க. ஓகே, அதுக்காக ஏதாவது லாஸ்ட்ல 10 டிஜிட் நம்பர் நம்ம இதுல என்ரோல் பண்ணணும். ஓகே. ஆனா இது இந்த அட்மின் மீட்டிங்ல சொன்னாங்க. ஓகே, எம்ஜி லிவிங் கேட்டுட்டு இருக்கீங்களா? லாஸ்ட் 10 டிஜிட் நீங்க என்டர் பண்ணுங்க, போறோம். மணிமாறன் ஜாயின் ஆயிருக்காரா? ஆமா ஆமா இருக்காரு. சரி, அவருக்கு நீங்க கொஞ்சம் கனெக்ட் பண்ணி சொல்லிடுங்க கிருஷ்ணா. ஓகே மாதாஜி, ஓகே. மெசேஜ் அனுப்பிச்சிருக்கேன், ப்ளீஸ் என்டர் லாஸ்ட் 10 டிஜிட் னு அனுப்பிருக்கேன். ஓகே. மலேசியா. ஓகே, மலேசியால இருந்து பண்றாரு. ஒரே நிமிஷம் என்னோட எனக்கும் இங்க வந்து மஸ்கட்ல வந்து இந்த 8 டிஜிட் நம்பர் தான் வரும். கண்ட்ரி கோட் வந்து 11 வந்துரும். அப்ப எனக்கு என்ட்ரி பண்ண முடியாது. அப்ப லாஸ்ட்ல வந்து 10 டிஜிட் நம்பர் மட்டும் போட்டா போதும். ஸ்வீட்ஸ்ல இருந்து கூட ஒரு மாதாஜி கேட்டிருந்தாங்க, வாணின்னு சொல்லிட்டு. ஓகே. இன்னைக்கு ஸ்லோகா ரெசிடேஷன் யார் பிரபு இன்னைக்கு? இல்ல, நீ யாருமே இல்ல. சேவிக்கிறேன். ஓகே மாதாஜி, ஓகே மாதாஜி, ஓகே, நோ இஷ்யூஸ். ஓகே, now let me share my screen. இன்னைக்கு என்ன ரொம்ப கம்மியான கூட்டம் இன்னைக்கு. யூடியூப்ல நிறைய பாக்குறாங்களான்னு தெரியல எனக்கு. இல்ல ஜூம் டு யூடியூப்ல வந்து ஃபுல் கணக்கு வருது. So you will get. So அதனால தான் I am able to take the logsல. யூடியூப் இதுக்காக ஸ்பெசிஃபிக்கா போய் பார்த்தேன், 10 மெம்பர் தான் இருக்காங்க. அது வந்து டைரக்டா கனெக்ட் பண்ணிருப்பாங்க. பட் இந்த ஜூம் மூலமா போறவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அது அந்த லைவ் செஷன் போறோம், அது தெரிஞ்சு போயிடும். நம்ம கவுண்ட்ல வராது அது. இங்க கவுண்ட்ல வரவே வராது. நானும் அப்படிதான் நினைச்சேன், பட் இட் won't come. லாஸ்ட் 300 வரைக்கும் போனுச்சு, இந்த வாட்டி ரொம்ப கம்மியா போயிட்டே இருக்கு. இந்த வாட்டி எல்லா லாங்குவேஜுமே ஹிட் தான். ஏன்னா அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் இஷ்யூ இருந்ததுனால. தட் வாஸ் த ப்ராப்ளம். நமக்கு 3 வாட்ஸ்அப் குரூப் வந்ததே ஜாஸ்தி, அதாவது தட் இஸ் ஒன்லி கிரேட் அப்படின்னு சொன்னாங்க. இந்த வாட்டி ரொம்ப கடினமான. ஆமா ஆமா, வில் கெட் இந்த வாட்டி வரும். எஸ். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய சாலுக்ய சாக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன மூதலே ஸ்வயம் ரூபா கதாமாஹ்யம் ததா ஸ்வா பதண்டிகம். ஏ கிருஷ்ணா கருண சிந்து தீனபந்து ஜெகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதா காந்தா நமஸ்துதே. தப்த காஞ்சன கௌரங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சகல்பதாருப்யஸ்ய கிருப சிந்துப்ய ஏவ ச பதித்னாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासुदेव गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கம், வந்தனங்கள். இன்னைக்கு நாம படிக்க போறது க்ஷேத்ரம் க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகம். அதாவது க்ஷேத்ரம்னா என்ன, க்ஷேத்ரஜ்ஞன்ன்றது யாரு, அதுக்கப்புறம் வந்து அந்த அந்த க்ஷேத்ரஜ்ஞனுக்கும் இந்த க்ஷேத்திரம்க்கு என்ன சம்பந்தம், அதை பற்றி எல்லாம் நம்ம அதாவது ஞானம் ஞேயம் இதை பற்றி எல்லாம் நாம இன்னைக்கு படிக்க போகின்றோம். ஸோ இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு சாப்டர். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ ராதா கோவிந்தா டேட்டிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு வில் என்டர் இன்டு தி செஷன். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. எல்லாருக்கும் வணக்கம். ஸோ
சோ நேத்து நாம பார்த்தது பக்தி யோகம் கடைசி அத்தியாயம். அதாவது உருவம் வழிபாடு சிறந்ததா, அதாவது தோன்றாத அருவமாக இருக்கக்கூடிய அந்த வழிபாடு சிறந்ததா அப்படிங்கறத வந்து கேட்டாரு நம்ம அர்ஜுனர். அதுதான் மையா வேஷ்ய மனோயே மாம். அதாவது அவர்களுடைய, அதுக்கு பகவான் என்ன சொல்றார் பதில், அதாவது அவருடைய பர்சனல் ஃபார்ம் மேல வந்து நம்ம மனதை நிலை நிறுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் சொல்றார். we have to fix our minds in his personal form. அதுதான் வந்து உசிதமானது. சோ அதாவது தோன்றாத அருவத்தை வணங்குவதை விட இந்த உருவ வழிபாடு தான் சிறந்தது அப்படிங்கிறது வந்து பகவான் வந்து சொல்லியிருக்கார். சோ அதுதான் முக்கியமான சொற்றொடர். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா பக்தி வளர்ச்சியின் முன்னேற்ற நிலைகள் நாம பார்த்தோம் இல்லைங்களா? அனன்ய பக்தி, சாதன பக்தி, அதுக்கப்புறம் வந்து நிஷ்காம யோகம்ல பண்றது, சகாம கர்ம யோகம்ல பண்றது, அதுக்கப்புறம் தியான யோகம், அதுக்கப்புறம் ஞான யோகம். சோ அதுக்கப்புறம் வெறுமனே வந்து எல்லாத்தையுமே துறந்துட்டு, அதாவது எந்த பலனும் எதிர்பார்க்காம செய்யக்கூடியது சிறந்தது. இத்தனை ஆப்ஷன்ஸும் வந்து பகவான் வந்து கொடுக்கிறார் ஆக்சுவலி. அதுதான் வந்து மையா ஏவ மனா திஸ்வ மையி. அதாவது பகவானுடைய அதாவது உணர்வில், அதாவது பக்தி உணர்வுல வந்து எனக்கு எதையும் அர்ப்பணித்தால் அதுவே வந்து சிரேஷ்டம் அப்படின்றது வந்து பகவான் வந்து சொல்லியிருக்கார். அதாவது கலங்கமற்ற பக்தியில. நெக்ஸ்ட் கிருஷ்ணருக்கு அன்பான தகுதிகள், அதாவது ஒரு பக்தனுடைய சுபாவங்கள், அவருடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் இது இருந்தா அவரெல்லாம் எனக்கு மிகவும் பிரியமானவர்கள் அப்படிங்கிறதையும் சொன்னார் பகவான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா சமக சத்ரௌ ஷா மித்ரே ததா அப்படின்னாக்கா சமமாக பாவிக்கணும். அதாவது சத்ருவையும் சரி மித்ரனையும் சரி சமமாக பாவிக்கிறது தான், அதுதான் முக்கியமான சொற்றொடர் இதுல. ஸோ அதாவது ஈக்குவல் டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் எனிமீஸ், அதாவது எல்லாரையும் ஒன்று போல நடத்தக்கூடிய தன்மை, அது ஒரு முக்கியமான வார்த்தை அந்த அத்தியாயத்துல. ஸோ 12வது அத்தியாயம் பக்தி யோகம் லாஸ்ட் அத்தியாயம். ஸோ அந்த 6 அத்தியாயங்கள் போனதே தெரியல நமக்கு. ஸோ நல்ல இருந்தது அந்த 6 அத்தியாயங்கள். இப்போ நாம படிக்க போறது பக்தி கலந்த ஞான யோகத்தின் மேல. இது வரைக்கும் பக்தி என்னன்னு தெரிஞ்சிருந்தாச்சு, கர்மம் என்ற என்னன்னு தெரிஞ்சிருந்தாச்சு. இனிமே ஞானம் கலந்த பக்தி எப்படி எடுத்துட்டு போறது அப்படிதான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சோ இந்த அத்தியாயத்தினுடைய சுருக்கம் என்னன்னாக்கா, அர்ஜுனன் 6 கேள்விகள் கேட்பார் ஆக்சுவலி. அதாவது பிரகிருத்தின்னா என்ன, கஷேத்திரம்னா என்ன, கஷேத்திரஜ்ஞன்னா என்ன, இதன் ஞானம் என்றால் என்ன, நேயம் என்றால் என்ன, அது இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே அவர் வந்து கேட்பாரு. அதுல வந்து மிகவும் முக்கியமானது ஏதத் வேதித்தம் இச்சமி. சோ அதாவது இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சுக்க நான் விரும்புகின்றேன் அப்படிங்கிறது தான் அந்த சொற்றொடைய மீனிங் ஆக்சுவலி. ஸோ இந்த கேள்விகள் எல்லாமே வந்து பகவான் கிட்ட கேட்பாரு. ஸோ கஷேத்திரம் மற்றும் கஷேத்திரஜ்ஞம் ஞானத்தின் விளக்கம். அதுல முக்கியமான ஒரு இது என்னன்னாக்கா கஷேத்திர ஞானம் சாபிமாம் வித்தி. ஸோ பகவான் நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஒரு உடலை பற்றி மட்டுமே அறியக்கூடிய தன்மை நமக்கு, அது கூட ஞானம் இருந்தால் மட்டுமே நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். ஞானம் வந்து அவ்வளவா இல்லைன்னா கண்டிப்பா இந்த உடல் வந்து உடல்தான் உயிர் அப்படின்னு நினைச்சிட்டு போகக்கூடியவங்களும் இருக்காங்க அதுக்கப்புறம். சோ ஆனா பகவான் எல்லா ஹிருதயங்களிலுமே பாத்தீங்கன்னாக்கா வீற்றிருக்கிறார், பரமாத்மா ஸ்வரூபத்துல வீற்றிருக்கிறார். அதனால அவருக்கு எல்லா உடல்களை பற்றி எல்லா கஷேத்திரங்களையும் பற்றியும் அவருக்கு தெரியும். அதுதான் அதனுடைய மீனிங் ஆக்சுவலி. அதுக்கு அடுத்தது அறிவை பெறுவதற்கான செயல்முறைகள், அதாவது ஞானத்தை அடைவதற்கான செயல்முறைகள் என்னென்ன. அதாவது மயி சனன்ய யோகேனா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது நம்ம எப்பொழுதுமே வந்து ஸ்திரமாக கலங்கமற்ற பக்தியில வந்து பகவானை நாம சேவித்தால் கண்டிப்பாக நமக்கு அறிவை, அதாவது ஞானம் என்பது பகவான் வந்து கண்டிப்பாக நமக்கு அவர் வழங்குகிறார். ஹிருதயத்திலிருந்து அவரே வந்து நமக்கு வந்து அந்த ஞான மார்க்கத்தை அவரே வந்து வழிகாட்டுகிறார். இதுதான் வந்து முக்கியமான சொற்றொடர் இங்க. நேயம் அறிவின் பொருள், அதாவது அறியப்பட வேண்டிய பொருள் யாருன்னா பகவான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதுல சர்வதக பாணி பாதம் தத்வதக. ஸோ எல்லா எவ்ரிவேர் ஆல் ஹிஸ் ஹேண்ட்ஸ் அண்ட் லெக்ஸ், எல்லா இடங்களிலுமே பாத்தீங்கன்னாக்கா அவருடைய பாதங்களும் அதாவது கால்களும் கைகளும் தான் இருக்கு, எல்லா இடத்துலயுமே அவருடைய இதுதான் இருக்கு, அதாவது அவருடைய ஆளுமை தான் இருக்கு அப்படிங்கறத வந்து நாம தெரிஞ்சுக்கிறோம் நம்ம. அதுக்கப்புறம் பிரகிருதி புருஷா மற்றும் அதனுடைய யூனியன் ஒன்றாகும் தன்மை. அதாவது பிரகிருதி என்பது இந்த பொருள் இயற்கை, புருஷா என்பது நம்ம வந்து அதாவது இந்த இயற்கையினுடைய ஓனர்ஷிப் யாரு
அதை பற்றி நம்ம அதனுடைய யூனியன். அதுல காரணம் குணசங்கியோஷ, அதாவது 3 குணங்கள். அதாவது பாத்தீங்கன்னாக்கா காரணம் குணசங்கியோய, இது வந்து என்னன்னாக்கா எப்படி இந்த 3 குணங்கள் பாத்தீங்கன்னாக்கா this is due to his association with the 3 modes. அதாவது பகவான் பாத்தீங்கன்னாக்கா நம்மள எல்லாருமே இந்த உலகத்துல படைத்தார். நாம இந்த உலகத்துல இருக்கும்போது இந்த 3 குணங்களோட தான் தொடர்பு வச்சிருக்கோம் நம்ம, இல்லைங்களா? அந்த தொடர்பை பற்றி விளக்குவதுதான் இந்த பிரகிருதி புருஷா அதனுடைய யூனியனை பத்தி, அதாவது ஒன்றாகும் தன்மையை பற்றி. அதுக்கப்புறம் அறிவின் பார்வை, அது என்னன்னாக்கா கஷேத்திர கஷேத்ரஜ்ஞயோர் ஏவம் அந்தரம் ஞான சக்ஷுஷா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா those who see with the eyes of knowledge, பாத்தீங்கன்னாக்கா so difference between the body and the knower of the body. அதாவது பாத்தீங்கன்னா ஞானத்தினுடைய ஒளியில வந்து இந்த உடல் என்பது என்ன, உடலுக்கும் இந்த ஆத்மாவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கறத பத்தி தெரிஞ்சுக்கிறது தான் அதுதான் முக்கியமான ஒரு சொற்றொடர் இங்க. அதுதான் அறிவினுடைய பார்வையாக கருதப்படுகிறது. இதுதான் வந்து சம்மரி ஆஃப் திஸ் சாப்டர். சோ நாம வந்து அர்ஜுனர் கேட்கக்கூடிய 6 கேள்விகள் என்ன? பிரகிருதி அப்படின்னா பொருள், இயற்கை. நாம கூட பிரகிருத்தின்னா சொல்றோம் இல்லைங்களா? சோ இந்த பிரகிருத்தியை நாம இருக்கக்கூடியது இந்த பௌதீக இயற்கை தான், அதுதான் பொருள் இயற்கைன்னு சொல்லியிருக்காங்க. புருஷா என்பவர் யார் என்றால் இதை அனுபவிப்பவர் யாரோ, பிரகிருத்தியை யார் அனுபவிக்கிறாரோ அவர்தான் புருஷர் அப்படிங்கிறது அர்த்தம். கஷேத்திரம் என்றால் இந்த சரீரம். சோ இந்த கஷேத்திரம் வந்து சரீரம். கஷேத்ரஜ்ஞன் யாருன்னா இந்த கஷேத்திரத்துக்கு யார் உரிமையாளனோ அவன் தான் கஷேத்ரஜ்ஞன். சோ உடலில் பாத்தீங்கன்னாக்கா ஆத்மா இருக்கிறது, பரமாத்மா, இரண்டு ஜீவன்கள் நம்ம உடல்ல இருக்கிறது, இல்லைங்களா? we belong to the வைதம் என்பது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜீவாத்மா இந்த உடல்ல இருக்கிற வரைக்கும் தான் இந்த உயிர் இருக்கு அப்படின்னு சொல்ல முடியும், கான்சியஸ்னஸ் இருக்கிற. சோ இத வந்து ஆக்டிவா வைக்கிறது யாரு? நம்ம பரமாத்மா தான். சோ அதனால வந்து பரமாத்மா உள்ளுக்குள்ள இருக்காரு, ஜீவாத்மாவும் உள்ள இருக்கு அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இந்த உடலுக்கு மட்டுமே உரிமையாளன் தான் ஜீவாத்மா. ஆனா அனைத்து உயிர்களுக்கும் இருக்கக்கூடிய பரமாத்மா எல்லாருக்குமே வந்து இஸ் த சோல் ப்ரொப்ரேட்டர் ஆஃப் எவ்ரிஒன். சோ எல்லா உடலினுடைய பார்வையாளரும் பாத்தீங்கன்னாக்கா பரமாத்மா அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஞானம் என்பது என்னன்னாக்கா கஷேத்திரத்துக்கும் கஷேத்ரஜ்ஞத்துக்கும் என்ன தொடர்பு, அதை பற்றி செல்ஃப் நோயிங் ஒன் செல்ஃப், அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஞானமாக அறிவிக்கப்படுகிறது. நேயம் என்பது என்னன்னாக்கா அறிவினுடைய இலக்கு. அதாவது நம்மளுடைய இலக்கு எது? பகவானை பற்றி தெரிந்து கொள்வது, அந்த பரமாத்மாவை பற்றி தெரிந்து கொள்வதுதான் நேயம். இந்த 6 கேள்விகளை தான் வந்து நம்ம அர்ஜுனர் வந்து கேட்டாரு நம்ம பகவானை. சோ ஃபர்ஸ்ட் செகண்ட் 2 வாசிச்சிருங்க மாதாஜி. अथ त्रयोदशोऽध्यायः श्रीभगवानुवाच इदं शरीरं कौन्तेय क्षेत्रमित्यभिधीयते एतद्यो वेत्ति तं प्राहुः क्षेत्रज्ञ इति तद्विदः क्षेत्रज्ञं चापि मां विद्धि सर्वक्षेत्रेषु भारत क्षेत्रक्षेत्रज्ञयोर्ज्ञानं யதஞானம் மதம் மம. சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா அதாவது இங்க பகவான் என்ன கேட்டிருக்க, அதாவது அர்ஜுனன் என்ன கேட்டிருக்காரு முன்னாடி பார்த்ததுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இயற்கை, அதாவது பிரகிருதி என்பது இந்த பௌதிக இயற்கை. அனுபவிப்பவன் யாரோ, அதை என்ஜாய் பண்றவர் யாரோ அவர் தான் வந்து புருஷர். சோ இந்த ஹூ இஸ் த சூப்பர் என்ஜாயர்? நம்ம இதுலயே வந்து பாத்தீங்கன்னா பகவான் இஸ் த என்ஜாயர். ஆக்சுவலி நாம என்ஜாயரே கிடையாது. we are all part of him. we are not full. he is the complete, he is the absolute அப்படிங்கிறது நம்ம தெரியும். முழுமை, பரபிரம்மம், எல்லாத்தினுடைய முழுமையும் அவர் தான். அதனால சர்வத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா என்ஜாய் பண்றவர் யாருன்னா பகவான் தான், நம்ம கிடையாது. we are all part of him. இப்ப வந்து எப்படி உணவை உட்கொள்வதற்கு இந்த கை உபயோகப்படுகிறதோ, சோ உட்கொள்ளுற வரைக்கும் தான் இந்த கையாக தான் நம்ம இருக்கோம். ஆனா உணவை உட்கொள்பவர் யாரு? பகவான். சோ அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் தான் நம்ம. we are all part of him, we are not the full அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். களம் என்பது கஷேத்திரம். இந்த உடல் வந்து களம். இது பஞ்சபூதங்களோட தொடர்பு இருப்பது. ஆக்சுவலி களத்தை அறிபவன் யார்? இந்த களத்தை அறிபவன் கஷேத்ரஜ்ஞன். சோ பகவானுக்கு எல்லா களங்களும் தெரியும்.
நமக்கு இந்த ஒரு களம் மட்டும்தான் தெரியும். அதுவும் நாலேஜ் இருந்தா மட்டும்தான், செல்ஃப் ரியலைசேஷன் இருந்தா மட்டும்தான் நமக்கு அதுவும் புரியும். இல்லைன்னா அது கூட நமக்கு தெரியாது, அந்த நாலேஜும் நமக்கு கிடையாது. அறியப்படும் பொருள், அதாவது நாம எல்லாருக்கும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு இது என்னன்னாக்கா, நாலேஜ் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானை பற்றி நாம தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய இலக்கு கூட அதுதான். அடைய வேண்டிய இலக்கு எது? நம்ம வந்து பகவான் இருக்கக்கூடிய ஸ்தலத்துக்கு போக வேண்டியதுதான் நம்மளுடைய இலக்கு. அதுதான் வந்து நேயம். சோ இவற்றையெல்லாம் நான் தெரிந்து கொள்ள விரும்புகின்றேன் என்று கேட்கிறாரு. அதுக்குதான் பகவான் இந்த பொருள் எல்லாமே சொல்றாரு ஆக்சுவலி. எஸ், 3 வாசிங்க மாதாஜி. தச்சேத்ரம் யச்ச யாத்விக்ச யாத்விகாரியதஸ்ச யத் ச ச யோ யத் பிரபாவஸ்ச தத் சமாசேன மே ஸ்ருணு. எஸ், நான் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன். ஏன்னா அனைத்து உயிர்வாழிகளிலுமே பகவான் இருக்கார், பரமாத்மா சொரூபத்துல இருக்கார். அதனால அவர்தான் உள்ள உக்காந்துட்டு ஷீரோதய விஷ்ணுவா நமக்கு அக்கௌண்டிங் பார்த்துட்டு இருக்கார். நாம செய்யக்கூடிய செயல்களுடைய என்னென்ன, எது பாவம் எது புண்ணியம் அப்படின்ட்டு வந்து நீட்டா எழுதி வைக்கிறார் கணக்கு. அந்த கணக்குல எதுவுமே மாற்றமே வராது நமக்கு. அதனால நம்ம செய்யறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக யோசிக்கணும், இது புண்ணிய காரியமா பாவ காரியமா அப்படின்றது வந்து. ஏன்னா அதுல அந்த கஷ்டமும் நஷ்டமும் நம்ம இந்த ஆத்மா மட்டும்தான் தெரிஞ்சுக்கும், அதுதான் அனுபவிக்கும் அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே. நம்ம இந்த உடலோட இருக்கும்போது நமக்கு அந்த வலி தெரியாது. நமக்கு ஆல்ரெடி இந்த வியாதிகளோட கஷ்டப்பட்டு இருப்போம் இந்த உலகத்துல. இந்த உடலை விட்ட பின் அந்த ஆத்மா எடுத்துட்டு போகுது இல்லைங்களா, அந்த பாவ புண்ணியம் அக்கௌண்ட். அதுக்கு ஏற்ற மாதிரிதான் அது சொர்க்கத்துக்கு போகுமா, நரகத்துக்கு போகுமா, மோட்சம் அடையுமா, இன்னொரு பிறவி எடுக்குமா, இல்லை விலங்கினத்துல சேருமா, இல்லை நரகலோகத்துக்கு போகுமா, இது எல்லாமே வந்து அந்த அக்கௌண்ட் பேலன்ஸ் பொறுத்துதான். அதுதான் இருமைன்னு சொல்லுவோம் நம்ம. அந்த இருமைகளை வந்து நம்ம வந்து ஜீரோ பண்ணணும் அது எப்பவுமே. சோ அது அப்படி பண்ணாதான் நம்ம வந்து மோட்சகதிக்கு போக முடியும். சோ உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த உடல் என்பது என்ன, அதை பற்றியான ஞானத்தையும், இந்த ஆன்மா என்றால் என்ன, இதை பற்றி அறிந்து கொள்வதே ஞானம் என்று அழைக்கப்படுகின்றது. இதுவே எனது அபிப்பிராயம்ட்டு பகவான் வந்து இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லியிருக்கார். இதுதான் நம்ம செகண்ட் சாப்டர்லயும் நம்ம பார்த்தோம். இது அட்வான்ஸ்டு ஃபேஸ் ஆஃப் த செகண்ட் சாப்டர் நம்ம படிக்கிறது. எஸ், 5th ஸ்லோகம் வாசிங் மாதாஜி. மகாபூதான்யஹங்காரோ புத்திரவ்யக்தமேவ ச இந்திரியாணி தசைக்கம் ச பஞ்சசேந்திரிய கோச்சராஹ. செயல்களின் களம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா செயல்களின் களம் எது? இதுதான், இந்த உடல் தான் செயல்களின் களம். செயல்களை அறிபவன் யார்? அது பற்றி அறிபவனை பற்றிய அறிவு. அதாவது செயல்கள் என்னென்ன செயல்கள் இந்த உடல்ல வந்து நடக்குது அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா, அப்படிப்பட்ட அறிவு பற்பல முனிவர்களால் பல்வேறு வேத நூல்களில் விரிவாக எழுதப்பட்டது. வேதாந்த சூத்திரத்தை ஏற்றியவர் வேதவியாசர். அவர் கூட வந்து இத பத்தி குறிப்பா சொல்லியிருக்கார். சோ அதாவது இன்னொன்னு, நம்ம கபில முனி கூட பாத்தீங்கன்னாக்கா அவருடைய சாங்கிய பிலாசபிலையும் நீட்டா எழுதியிருக்கார் அப்படிங்கிறதையும் முன்னாடி நம்ம படிச்சோம். குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்களில் காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளது. அதாவது பாத்தீங்கன்னா வேதாந்த சூத்திரத்துல இதற்கான காரணங்கள் என்ன, அதனுடைய விளைவுகள் என்ன அப்படிங்கிறதையும் பத்தி நீட்டா வந்து விவரிச்சிருக்காங்க ஆக்சுவலி. தாரணேஸ்வரி மாதாஜி ஒரு எல்லாரும் எழுதிட்டு இருக்காங்க, நான் கவனிக்கிறேன், அதை புரியுது. ஸ்லோகமும் இதுவும் மேட்ச் ஆகலன்னு. அதாவது இது வந்து 13.4 இருந்தது, அதுல 5 இருக்கு. ஆமா, ஆக்சுவலி நான் கூட நான் நீங்க செகண்ட் ஸ்லோகம் வாசிக்கும் போது எனக்கு டவுட் வந்தது. எங்களை மன்னிச்சுக்காங்க, நாங்க வந்து அந்த நம்பர் இந்த ஸ்லைட் அண்ட் the number in the book is little different. நான் I will see the slide and அதுக்கப்புறம் நான் அதுக்கு தாப்புல படிக்கிறேன். ஓகே ஓகே, thanks for letting us know. thank you. எஸ். இன்னொன்னு பாத்தீங்களா, இங்க வந்து அன்னமயா, பிராணமயா, ஞானமயா, விஞ்ஞானமயா, ஆனந்தமயா. சோ இந்த 5 நிலைகள் நம்ம பரமாத்மா ஸ்வரூபத்தை இந்த உடல்ல நம்ம வந்து பார்க்க போகிறோம். சோ இத வந்து ஐ வில் கீப் த ஸ்லைட் ஹியர் ஒன்லி. நான் என்னுடைய இந்த நோட்ஸுக்கு போறேன். ஒரே நிமிஷம். ஏன்னா அது முடிஞ்சாலே இந்த சாப்டரே நல்லா புரிஞ்ச மாதிரிதான். அதை புரிஞ்சுண்டா அவங்க வந்து ஈஸியா அர்த்தம் பண்ணிப்பாங்க. ஒரே நிமிஷம்.
ஓகே, இது செகண்ட். இப்ப நான் வந்து உங்களுக்கு இந்த ஸ்தூலம் சூஷ்மம் இத பத்தி நான் வந்து உங்களுக்கு வந்து விளக்க போகிறேன். So let me share the screen. இருபத்தி 4 பண்புகள். சோ ஒரு ஜீவன் வந்து இந்த உலகத்துல வந்து உயிரோட வராது அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? ஸ்தூலமும் சூஷ்மமும் இணைந்ததுதான் வந்து நம்ம வந்து ஒரு ஜீவன் வந்து உற்பத்தி ஆகிறது. சோ பகவான் அந்த விதையளிக்கும் தந்தை அப்படிங்கிறதையும் நம்ம படிச்சோம் இல்லைங்களா? அந்த பண்புகள் இத்தனை 24 பண்புகள். அதாவது பாத்தீங்கன்னாக்கா செயல்களின் களம், மெட்டீரியல் நேச்சர், அந்த கஷேத்திரம். இதுல பாத்தீங்கன்னாக்கா இந்த ஸ்தூலம் என்பது இந்த உடலை குறிக்கிறது, சூக்ஷ்மம் என்பது ஆன்மாவை குறிக்கிறது. இதுல எந்த டவுட்டும் இருக்காதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. சோ இந்த ஸ்தூலம் வந்து இந்த பௌதிக உலகத்துல வந்து ஜனிக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா இந்த 24 பண்புகளோட தான் ஜனிக்கிறது. அதுல விழுந்துதான் நம்ம வந்து மேல எழுறதே கிடையாது. ஆக்சுவலி அதை நம்ம கரெக்டா நம்ம எடுத்துன்னு போனோம்னாக்கா அதுல இருந்து நம்ம வந்து ஈஸியா வெளியே வரலாம். ஆனா நாம அதுலயே மூழ்கி போறதுனால தான் நமக்கு வந்து ப்ராப்ளம் ஆகுது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா பஞ்சபூதங்கள். ஸோ இந்த பஞ்சபூதம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய உடல் பாத்தீங்கன்னாக்கா பூமிக்கு ஒப்பிடப்படுகிறது. அதே மாதிரி நம்ம உடல்ல ஓடக்கூடிய அந்த ரத்தத்தை வந்து நீருக்கு வந்து பஞ்சபூதங்கள் நமக்கு தெரியும் இல்லைங்களா? நிலம், நீர், காற்று, ஆகாயம், அப்புறம் வந்து நிலம், நீர், அக்னி. ஸோ இந்த 5மே வந்து நமக்கு பஞ்சபூதங்கள். ஸோ நம்ம சுவாசிக்கிற இது வந்து காற்று, அது காற்றோட ஒப்பிடப்படுகிறது. நம்ம வெளியே விடுற அந்த சுவாசம் வந்து பாத்தீங்கன்னாக்கா வெப்பம் இருக்கும். அதே மாதிரி நம்ம வயிற்றுல வந்து உணவு ஜெரிக்கும் போது வரக்கூடிய அந்த வெப்பமும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அக்னி ஸ்வரூபத்துக்கு ஒப்பிடப்படுகிறது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சுவாசத்துல வந்து காற்று. இந்த உடல்ல எங்கேயாவது வெற்றிடம் இருந்தால் அந்த வெற்றிடத்தை வந்து ஆகாயத்துக்கு வந்து மேப் பண்ணிருக்காங்க. சோ இப்போ வந்து இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா பஞ்சபூதங்களோட ஒப்பிடப்பட்டுள்ளது. அதாவது வர்ஸ்டான ஒரு சண்டாளனாக இருந்தாலும் சரி, ஹையஸ்ட் லெவல் ஒரு யோகியா இருந்தாலும் அனைவருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பஞ்சபூதங்களோட சம்பந்தப்பட்டவர்கள் தான். இதுல எந்த ஒரு வேறுபாடுமே கிடையாது. எவ்ரி ஒன் ஆர் ஈக்குவல். இதுல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கணும். 2வது ஃபால்ஸ் ஈகோ, அகங்காரம். இந்த உலகத்துக்கு சம்பந்தப்பட்டது ஃபர்ஸ்ட் வந்து இந்த பௌதிக உலகத்துல வந்து இந்த 3 குணாதிசயங்களோட நம்ம வந்து இருக்கும் பொழுது 3-fold நேச்சர், அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம், அதாவது தோன்றாத இயற்கை. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு தெரியாத இயற்கை என்பது ஒன்று இருக்கிறது. தெரிந்த இயற்கை நம்மளை சுத்தி என்ன எந்த அளவு தூரத்துக்கு நமக்கு தெரியுமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு வந்து தெரிஞ்ச இயற்கைன்னு சொல்லுவோம். நமக்கு தெரியாத இயற்கைகள் அந்த அன்மேனிஃபெஸ்டட் ஸ்டேஜ் ஆஃப் த த்ரீ மோட்ஸ் ஆஃப் நேச்சர்னு சொல்லுவாங்க. அதாவது தோன்றாத இயற்கையின் தன்மை, அதுக்கு ரிலேட்டடா இருக்கக்கூடிய 3 குணங்களுக்கு ரிலேட்டடா இருக்கக்கூடிய அந்த தோன்றாத இயற்கை தான் வந்து ஒரு குணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அகங்காரம் அப்படிங்கிறது இன்னொரு குணம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அறிவு, அதாவது இன்டெலிஜென்ஸ், ஞானம். சோ இங்க மேல இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களோட சேர்ந்து ஃபால்ஸ் ஈகோ 6, அறிவு என்பது 7, அதுக்கப்புறம் வந்து தோன்றாத இயற்கை தன்மையின் 3 குணங்களுக்கு சம்பந்தப்பட்ட ஒன்று வந்து 8 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஞானேந்திரியங்கள், அக்வேரிங் சென்சஸ் இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. ஸோ அதாவது ஏற்றுக்கொள்ளப்படும் குணங்கள் அல்லது புலனறிவு உறுப்புகள். ஸோ அதாவது நம்ம சமஸ்கிருத மொழியில சொல்லணும்னாக்கா நம்ம வந்து ஞானேந்திரியங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது கண்கள், காதுகள், நாசி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நாக்கு, அதுக்கப்புறம் டச், அதாவது தொடு புலன். ஸோ இந்த தொடும் உணர்ச்சி. ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஞானேந்திரியங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ வந்து 8ஓட சேர்ந்து இந்த 5 வந்து 13 ஆயிற்று. ஓகேங்களா? 24 பண்புகள்ல 13 பண்புகள் தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் ஒர்க்கிங் சென்சஸ்னாக்கா கர்மேந்திரியங்கள். ஒர்க்குனாலே கர்மம் நமக்கு தெரியும். ஸோ அதை அப்படியே மேப் பண்ணிக்க வேண்டியதுதான். ஸோ கர்மேந்திரியங்கள் 5. அதாவது என்னன்னாக்கா பேச்சு, வாய்ஸ், அதுக்கப்புறம் நடத்தல், அதாவது காலால நம்ம நடக்குவோம், கைகளால் வந்து நம்ம வேலை செய்யறது. அதுக்கப்புறம் ஆனஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது எக்ஸ்கிரேட்டரி ஆர்கன்ஸ், நம்ம உணவு செரிச்சு வேஸ்ட் எல்லாம் வெளியே போகுது இல்லைங்களா, அந்த உறுப்பு. அதுக்கப்புறம் ஜெனிட்டல்ஸ், இனவிருத்தி ஆர்கன்ஸ். இந்த 5ம் வந்து வேலை செய்யக்கூடிய
சென்சஸ். இதெல்லாமே வந்து வேலை செய்யக்கூடியது. இது வந்து யோசிக்கிற தன்மை கிடையாது. இதெல்லாம் கண்கள், காதுகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா சம் ஆக்ஷன்ஸ் பண்ணதுனால வரக்கூடிய இது. ஆனா இதெல்லாம் வந்து எப்பவுமே ஒர்க்கிங்லயே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இது வந்து கர்மேந்திரியங்கள். ஸோ 13 + 5 என்னாச்சுனாக்கா 18 ஆயிடுச்சு. 24 பண்புகள்ல வந்து இது வந்து 5. அதுக்கப்புறம் இந்த புலன்களினுடைய செயல்கள், அதுதான் வந்து புலன்களின் செயல்கள் வந்து 5 வகை. கண்கள் என்ன செய்யும் சொல்லுங்க? பார்க்கும் அந்த செயலை செய்கிறது. அதுதான் வார்மத்துன்னு சொல்றோம், பார்த்தல். அதுக்கப்புறம் காதுகள் என்ன கேட்கும் தன்மை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா கேட்டல், சவுண்ட வந்து அப்சர்வ் பண்ணும். அதுக்கப்புறம் நாசி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்மெல் பண்ணும், அதாவது நுகருதல், அது வந்து ஒரு ஆக்ஷன். அதுக்கப்புறம் நாக்கு வந்து டேஸ்ட் பண்றது, ஆக்சுவலி உண்ணுதல், அதை டேஸ்ட் பண்ற அந்த இது நடக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா தொடும் உணர்ச்சி, பாத்தீங்கன்னாக்கா டச், அந்த தொடுதல் அப்படிங்கிற அந்த ஆக்ஷன் வந்து இது வந்து எல்லாமே இந்த மேல அந்த ஞானேந்திரியங்கள் செய்யக்கூடிய செயல்கள் தான் வந்து ஆப்ஜெக்ட்ஸ் ஆஃப் த சென்சஸ் சொல்லுவோம், இல்லைன்னா புலன்களின் செயல்கள் அப்படின்னு தமிழ்ல சொல்லுவோம். ஸோ ஆல்ரெடி 18ஓட கலந்து இந்த 5 வந்து 23 ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த 23ஓட ஒரு பெரிய இது இருக்கு, மனம். இது எல்லாத்தையும் விட இந்த 23ஐயுமே வந்து வழிநடத்தி செல்வது எது? மனம்தான். ஸோ அதுவும் வந்து ஒரு இது என்னது பண்பு. சோ இதோட 24 பண்புகள். நாம் எல்லாருமே இந்த 24 பண்புகளோட தான் இந்த உலகத்துல வந்து ஸ்தூல ரூபத்துல வந்து வந்திருக்கோம் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சிட்டோம். ஓகேவா? இப்போ ஸ்தூலத்தை பத்தி நம்ம தெரிஞ்சிட்டோம். நெக்ஸ்ட் நம்ம உடல்ல வந்து பரமாத்மா ஸ்வரூபம் எங்கெங்க இருக்கு அப்படிங்கறதையும் நம்ம வந்து பார்க்க போகின்றோம். ஒரு நிமிஷம். இது உங்களுக்கு பிடிஎஃபா உங்களுக்கு அந்த இதுல போட்டிருக்காங்க. சாரி, பரமாத்மா அப்படின்னு ஒரு டாக்குமெண்ட் இருக்கும். இன்னைக்கு சாப்டர்ல நீங்க அதை பார்க்கலாம். ஸோ நான் இங்க என்ன எழுதியிருக்கேனோ அதை வந்து டாக்குமெண்ட் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ நீங்க வந்து இப்ப ஞானம், நேயம் இதெல்லாம் நம்ம படிச்சோம் இல்லையா, அதை பத்தி நம்ம அங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் நம்ம. ஸோ உண்மையான ஞானம், உன்னதமான ஞானம் அப்படின்னா என்னன்னாக்கா, ஆத்மா என்பவன் யார்? களத்தை அறிபவன், இந்த உடலின் உரிமையாளன் அவன்தான். பிளஸ் பரமாத்மா என்பவர் யார்? பகவான், அவர் அனைத்து உயிர்வாழிகளின் உரிமையாளர். சோ இதுதான் வந்து ஞானம் என்பது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. சோ ஆத்மாவை பற்றி தெரிஞ்சு கொள்வதும், பரமாத்மா நம்ம உள்ளுக்குள்ள இருக்காருன்றதை தெரிஞ்சுக்கிறதும் வந்து ஞானமாகிறது. இந்த மேற்கூறிய இந்த 3 நிலைகளை பற்றி யார் ஒருவர் திண்ணமாக அறிகிறாரோ அவரே உண்மையான ஞானத்தை அறிபவர் ஆகிறார். அதாவது களம், கஷேத்திரம், கஷேத்திரஜன், அதுக்கப்புறம் பரமாத்மா, இந்த 3 பற்றி யார் தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்கதான் உன்னதமான ஞானத்தை அறிந்தவராக கருதப்படுகிறார் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கணும். களம் பிளஸ் களத்தை அறிபவன் உயிர்வாழி ஆகின்றான், அவன் தான் வந்து ஒரு லிவிங் என்டிட்டின்னு சொல்றோம். பரமாத்மா ஒவ்வொரு உயிர்வாழியிலும் நித்தியமாக இருக்கின்றார் அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். உள்ளே ஹிருதயத்திலே 4 கைகளுடன் பரமாத்மா சுரூபத்துல இருக்கார். நமக்கு வெளியில வந்து தோன்றாத அருவமாக எல்லா இடங்களிலுமே நீக்கமர நிறைந்திருக்கிறார். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே அவர் எல்லா இடத்துலயும் உட்புகுந்திருக்கிறேன் அப்படிங்கிறது வந்து நம்ம முன்னாடி இருக்கிற ஸ்லோகங்கள்ல கூட நம்ம படிச்சோம் இல்லைங்களா? பிரம்ம ரூபம் வெளியில பாத்தீங்கன்னாக்கா தோன்றாத அருவ பிரம்மம் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. அதாவது நம்ம கண்களுக்கு புலப்படாதது, அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம் அப்படின்னு நம்ம இங்கிலீஷ்ல சொல்லுவோம். இந்த பிரபஞ்சத்தில் உட்புகுந்து இருக்கிறார். சோ இந்த பரமாத்மா வந்து இந்த உடலுக்குள்ள எந்தெந்த லெவல்ல இருக்கார் அப்படிங்கிறது வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது இந்த களத்துல அப்படிங்கறது பார்க்க போறோம். சோ அது பாத்தீங்கன்னா அதுதான் அந்த ஸ்லைட்ல தான் நான் நிறுத்தினேன். அதாவது பாட்டம் லெவல் ஃபர்ஸ்ட், அதாவது இதுக்கு ஞானம் தேவையே கிடையாது. பிராணமயா, அன்னமயா, இது ரெண்டுமே. ஒரு உயிர் பாத்தீங்கன்னாக்கா இந்த உடல்ல வந்து ஜீவிக்க தொடங்குறதுக்கு முதல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா சுவாசமும் அதுக்கப்புறம் வந்து உணவும் வந்து மிகவும் அத்தியாவசியமானது இல்லைங்களா? சோ அந்த அன்னமயா வந்து பாத்தீங்கன்னாக்கா பாட்டம் லெவல், இதுக்கு ஞானம் தேவையே கிடையாது. ஒரு உயிருக்கு பசி எடுக்குதுன்னாக்கா சாப்பாடு வேணும் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியறது இல்லைங்களா? அங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அக்னி ஃபார்ம், வயிற்றுல வந்து பாத்தீங்கன்னாக்கா உணவை செரிமானம் செய்வது பகவான் அக்னி ரூபத்துல இருக்கார் அப்படிங்கிறது வந்து நான் முன்னாடியே சொன்னேன். சோ அதுதான் வந்து அந்த அக்னி ஃபார்ம்ல வந்து நம்ம அவரை காண்கின்றோம். அதுதான் அன்னமய கோஷா அப்படின்ட்டு நம்ம சொல்றோம். 2வது பிராணமயா கோஷா, அது வந்து இந்த ஹிருதயம் மற்றும் அந்த லங்ஸ், அதாவது சுவாச பைகள்,
அங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா வாயு ரூபத்துல, அதாவது இன்ஹேல் எக்ஸேல், அதாவது உட்சுவாசம் வெளிசுவாசம், இந்த ரூபத்துல வந்து நம்ம வந்து பகவானை பரமாத்மா ஸ்வரூபத்துல நம்ம பார்க்கின்றோம் அப்படிங்கறது வந்து சொல்றோம். சோ அது பிராணமயா ஸ்வரூபம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஞானமயா அண்ட் விஞ்ஞானமயா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தான் ஞானம். ஆனா அதே வந்து பகவானுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய அந்த சம்பந்தம், அந்த நாலேஜ் இன்டெலிஜென்ஸ் மூலமா தெரிஞ்சுக்கிறது வந்து விஞ்ஞானம் அப்படிங்கறதையும் நம்ம முன்னாடியே படிச்சிருக்கோம். 7th சாப்டருடைய பேரே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஞான விஞ்ஞான யோகம் அப்படிங்கறது தான் நம்ம படிச்சோம். சோ அது வந்து ஞானமயா அண்ட் விஞ்ஞானமயா அப்படின்ட்டு படிக்கிறோம். அதாவது இந்த விஞ்ஞானமயத்துல பாத்தீங்கன்னாக்கா இந்த 3 உலகங்களோட நம்ம வந்து சம்பந்தப்பட்டிருக்கோம் இல்லைங்களா, அதை பொறுத்துதான் நம்மளுடைய இந்த கர்மங்கள் எல்லாம் நிர்ணயிக்கப்படுகிறது அப்படிங்கறதெல்லாம் நம்ம படிக்கிறோம். சோ அந்த நாலேஜ் வந்து விஞ்ஞானமய ரூபம். ஆனா 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு நம்ம போகும்பொழுதுதான் சச்சிதானந்த நிலையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்குவோம். அதுதான் வந்து ஆனந்தமய ஸ்வரூபம். சோ இது வந்து இந்த ஆரோ மார்க்ல அதுல ஒன்னொன்னா நம்ம இப்போ வந்து பார்க்கலாம். சோ ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், கஷேத்திரம் பாடி என்பது பூமி, அது ரத்தம் என்பது ஜலம், சுவாசம் என்பது வாயு, அதுக்கப்புறம் வெப்பம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அக்னி ஸ்வரூபம், வெற்றிடம் வந்து ஆகாயத்துக்கு சொல்லப்படுகிறது. சோ இதுல பாத்தீங்கன்னாக்கா அன்னமயா மற்றும் பிராணமய இவ்விரண்டும் உயிர் வாழியால் உணரக்கூடியவை. நம்மளால இது கண்டிப்பாக, அதாவது ஒரு பாமரனால கூட உணரக்கூடிய ஒன்று எதுன்னாக்கா இந்த 2 இதுமே அன்னமயாவும் பிராணமயாவும். அதுக்கு நாலேஜ் கூட அவசியமே இல்லை. ஏன்னா பசி எடுத்தா சாப்பிடணும், உயிர் வாழனா மூச்சு விடணும், இது தேவையே தான் நமக்கு. சோ இந்த பஞ்சபூதங்களில அக்னி மற்றும் வாயு சம்பந்தத்தை நாம ஈஸியா நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கறத வந்து நம்ம பாக்குறோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா மாதாஜி அன்னமயா திரும்பி எக்ஸ்பிளைன் பண்ண சொல்றாங்க. அன்னமயா என்பது நம்ம வந்து உணவு சம்பந்தப்பட்டது. சோ நம்ம ஒரு உயிர் வாழி இந்த உலகத்துல வாழணும், அதுதான் இப்ப எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். இங்க பாத்தீங்கன்னாக்கா பரமாத்மாவினுடைய நிலைகள் இந்த உடல்ல வந்து எங்கெங்க எப்படி இருக்காரு அப்படிங்கறது தான் நம்ம இங்க பார்க்க போகிறோம். பரமாத்மா அன்னமயா என்பது அன்னமயா கோஷம், அதாவது வயிறு. சோ அது நம்ம சாப்பிடுற சாப்பாடு வந்து உள்ள செரிக்கிறது எதனால வந்து அக்னினாலதான் வந்து செரிமானம் ஏற்படுகிறது இல்லைங்களா. அதாவது நம்ம கெமிஸ்ட்ரியில பேசணும்னாக்கா, வேதியியல் ரூபமாக நம்ம பேசணும்னாக்கா கெமிக்கல் ஆக்ஷன்ஸ், HCl ஆசிட் சுரக்கிறது, அதனால வந்து செரிமானம் நடக்கிறதுன்னு நம்ம சயின்டிபிக்கா நம்ம பேசுவோம். ஆனா உள்ளுக்குள்ள வந்து பரமாத்மாவுடைய சொரூபம் வந்து வயிற்றுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அக்னி ஸ்வரூபமா இருக்கிறது வந்து நம்ம பகவான் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்குதான் வந்து அங்கதான், அதனாலதான் வயிறு வந்து நமக்கு வந்து அன்னமய கோஷா அப்படின்னு சொல்லுவோம். சோ ஒரு உயிர் வாழி முதன் ஆதாரம் வந்து உணவு தான். சோ ஒரு தாயினுடைய வயிற்றுல வந்து கரு உருவாகும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா தொப்புள் கொடி மூலியமா பாத்தீங்கன்னாக்கா தாய் என்ன உணவு உண்கிறாளோ அதுல வந்து சுக்ரோஸோ குளுக்கோஸா கன்வெர்ட் பண்ணி எனர்ஜியா வந்து அந்த குழந்தைக்கு வந்து செல்கிறது இல்லையா அந்த உணவு. சோ இன்டைரக்டா போகுது. சோ உணவு ஆதாரம், அதாவது முதல்ல வந்து தயாராகுது. சோ ஒரு உயிர் வாழியின் முதன்மை ஆதாரம் உணவு. உணவின்றி ஜீவன் இந்த பௌதீக உலகத்துல வந்து வாழ்வது என்பது இயலாத காரியமாகும். பரமாத்மாவின் ஒரு நிலையை ஒரு உயிர்வாழியின் களத்தில் நாம் உணர முடியும். அதாவது இது வந்து களம், இந்த உடல் என்பது ஒரு களம், அதுல வயிறு ஒரு பாகம். அந்த வயிற்றுல வந்து உணவு வந்து சேர்ந்தாதான் நம்ம வந்து இந்த உலகத்துல வந்து எனர்ஜியா, அதாவது ஒரு செயல் புரியறதுக்கு கூட நம்ம எனர்ஜி வேணும்னா நமக்கு உணவு போனாதான் நம்மளால செயல்பட முடியும். சோ அந்த ரூபத்துல வந்து பகவானை நாம வந்து பரமாத்மா சுரூபமா வந்து அன்னமய சுரூபமா நம்ம பார்க்கின்றோம். நெக்ஸ்ட் வந்து பிராணமயா, அதாவது சுவாசம், ஆத்மாவின் செயல்தன்மையை விளக்கும் பகுதியாகும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆத்மா உயிரோட இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆத்மா எப்படி நம்ம ரியலைஸ் பண்றோம்னாக்கா கான்சியஸ்னஸ், அதாவது உணர்வு, இந்த உடல்ல வந்து உணர்வு இருந்தாக்கா ஆத்மா இருக்கிறது அப்படிங்கறது வந்து நம்ம சொல்றோம். சோ அப்படி இருக்கும் பொழுது இந்த சுவாசத்தினாலதான் நம்ம வந்து கான்சியஸ்னஸே நம்மளால டிசைட் பண்ண முடியும். இந்த சுவாசம் நின்னு போயிட்டா ஆட்டோமேட்டிக்கலி இந்த பாடியில எதுவுமே கிடையாது, இது டெட் பாடி. சோ அதனாலதான் வந்து இந்த சுவாசத்தின் மூலமா தான் நம்ம வந்து பரமாத்மா சுரூபத்தை பிராணமயா ரூபத்தில் நம்ம வந்து பார்க்கின்றோம். இந்த செயலும் பாத்தீங்கன்னாக்கா பரமாத்மாவின் ஒரு நிலை என்பதை நாம் அறிய வேண்டும். ஏனென்றால் அவர் இல்லாமல் ஆத்மா தனிப்பட்டு இயங்கவே இயங்காது.
அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த உயிரை விட்டு, இந்த உடலை விட்டு இந்த உயிர் செல்லும் பொழுது எந்த நிலையில இருக்கோ அதே நிலையில தான் இருக்கும் அடுத்த பிறவி எடுக்கிற வரைக்கும். எந்த ஒரு நன்னிலையும் அதுல முன்னேற்றமும் இருக்காது. சோ எந்த அளவுக்கு நம்ம பெண்டிங் கர்மங்கள் வச்சிருந்தோமோ அந்த கர்மங்கள் லெவல் அப்படிதான் இருக்கும். ஆனா நம்ம கர்மங்கள் வந்து புண்ணியங்களா இருந்தாலோ பாவங்களா இருந்தாலோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து நரகத்துக்கோ சொர்க்கத்துக்கோ போய் அனுபவிக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்படும். அதை தவிர்த்து மேலும் நன்னிலை அடையக்கூடிய மார்க்கம் வந்து அந்த ஆத்மாவுக்கு அடைவதில்லை. ஒரு ஆத்மா வந்து ஒரு உடல்ல வந்து தங்கினால்தான் நன்னிலை அடைய முடியும். அதுக்குதான் இந்த பிறவியே. சோ இந்த பிறவினுடைய நோக்கம் என்னன்னாக்கா இந்த ஆத்மா நன்னிலை அடைந்து பகவானிடம் போய் சேர வேண்டும். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ பகவான் இல்லாமல் இந்த ஆத்மா வந்து இயக்கம், அதாவது ஆக்டிவ்னஸ் அந்த ஸ்டேஜ்ல இருக்கணும்னா பரமாத்மா சொரூபத்துல இருக்கிறவர் உடல்ல இருந்தா தங்கினால்தான் நமக்கு ஆக்டிவா இருக்கும்ன்றது அர்த்தம். பரமாத்மா இந்த ஜீவாத்மா இருக்கிற வரைக்கும் தான் அந்த பரமாத்மா இருக்கும். ஜீவாத்மா போன பிறகு பரமாத்மாவும் கிளம்பிடும். இது நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ பகவான் இல்லாமல் ஆத்மா தனிப்பட்டு இயங்கவே முடியாது. ஆக்டிவ்னஸே கிடையாது. சோ சுவாசம் இல்லை என்றால் உயிர் வாழி இல்லை என்று பொருள். எனவே சுவாசம் என்பது பரமாத்மாவினுடைய இன்னொரு நிலை அப்படிங்கறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். ஹோப் ஐ திங்க் அன்னமயா அண்ட் பிராணமயா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம். நெக்ஸ்ட் இன்னொரு ரூபம். ஒரு நிமிஷம். இப்போ வந்து நம்ம பார்க்க போறது அன்னமய ஆட்சி, பிராணமய ஆட்சி. சோ நம்ம தாய் வயிற்றில கூட பாத்தீங்கன்னாக்கா ஒரு குறிப்பிட்ட திங்கள் ஆன பிறகு நம்ம இந்த 7th month ஆன பிறகு பாத்தீங்கன்னாக்கா அந்த குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த வளர்ச்சி மேல வந்து உணவு என்பது போயிட்டே தான் இருக்கும். சுவாசம் என்பதும் அந்த 7th month மேல நடக்கும் என்றது நமக்கு தெரியும். அந்த ஜீவன் வந்து வாழ்கிறது என்பது நம்மளால தெரிஞ்சுக்கும். சோ மற்றொரு நிலை என்பது உயிர் வாழி உணர வேண்டும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஞானமயா அண்ட் விஞ்ஞானமயா. ஞானம் என்பது பாத்தீங்கன்னாக்கா ஒரு உயிர் வாழி யோசித்தல், உணருதல், ஆசைப்படுதல். இது எல்லாமே வந்து மனதினுடைய செயல்கள். சோ யோசிக்கிறோம்னாக்கா அது தட் இஸ் தாட் ப்ராசஸ். ஏதாவது ஒரு செயலை நம்ம உணர்கின்றோம் அப்படின்னாக்கா, புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னாக்கா அந்த இது வந்து உணர்தல். இதுவும் மனதால தான் வர்றது. உணர்வு என்பது மனதினுடைய செயல் தான். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா ஆசை என்பதும் மனதினுடைய செயல் தான். இந்த 3 செயல்களுமே பாத்தீங்கன்னாக்கா இம்மூன்று உணர்வுகளின் செயல்கள் பாத்தீங்கன்னாக்கா செயல்களில் ஈடுபடுகின்றன. இந்த 3 உணர்வுகளுமே பாத்தீங்கன்னாக்கா ஆக்ஷன், இன்ஆக்ஷன்ல தான் வரும். அதாவது ஆசைப்படுவதும் பாத்தீங்கன்னாக்கா ஆக்ஷன் தான். அதுக்கப்புறம் வந்து உணர்வதும் என்பதும் ஆக்ஷன் தான். யோசிக்கிறதும் வந்து ஒரு ஆக்ஷன் தான். சோ இந்த 3மே இத்தகு உணர்வுகளில் பரமாத்மாவின் நிலை குடிக்கொண்டுள்ளது. சோ ஞானமயால பாத்தீங்கன்னாக்கா யோசித்தல், உணருதல், ஆசைப்படுதல் இந்த 3மே வந்து பரமாத்மாவினுடைய சொரூபம். இது மனது சம்பந்தப்பட்ட செயல்கள். இந்த 3 இதுலயுமே வந்து பகவானை நாம வந்து பார்க்கலாம். சோ மனம் இந்த உணர்வுகளின் உதவியாலும், சோ இந்த மனது இத்தகைய உணர்வுகளால் புலன்களின் செயல்களாலும், அதாவது கர்மேந்திரியங்கள் மற்றும் ஞானேந்திரியங்களுடைய செயல்களாலும், அதாவது பாத்தீங்கன்னா புலன்களின் செயல்கள் அது பார்த்தோம் இல்லைங்களா, அந்த 5 ஃபர்ஸ்ட் ஷீட்ல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, 24 பண்புகள்ல அந்த ஒர்க்கிங் சென்சஸ் ஆன பிறகு கீழே அது அந்த 5ம் மேலும் இந்த பௌதீக உலகின் குணங்கள் 3 குணங்கள் ஆட்கொண்டு உடல் இயங்குகிறது. இப்ப தெரியறது இல்லைங்களா நமக்கு. சோ இந்த 3 குணங்கள் எப்படி நமக்கு வருது அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ ஞானமயா கோஷாலையும் சரி நமக்கு இது எல்லாமே வந்து இந்த இயக்கத்திற்கு வருவது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த 3 குணங்கள். இந்த 3 குணங்கள் நமக்கு எப்படி வரும்னா நம்மளுடைய பெண்டிங் கர்மங்களுக்கு ஏற்றவாறு நம்ம எந்த குணத்தை வந்து உயர்வாக ஏற்கிறதோ, ரஜோ குணமா, தமோ குணமா, இல்ல சத்வ குணமா, அதுக்கு ஏற்றாற் போல நம்மளுடைய உடல்ல வந்து அது இயங்க தொடங்குகிறது. ஒருவர் வந்து பிறவியிலேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய பெண்டிங் கர்மங்களுக்கு ஏற்றவாறு என்ன சுபாவம் இருந்ததோ அந்த சுபாவத்தை வந்து அவங்க ஜனிக்கும் பொழுதே அவங்களுக்கு அது வந்து அதாவது அதோட வந்து ஐக்கியமாகி விடுகிறது. அந்த உடலோட வந்து நிக்கிறது. குழந்தையாக உருவெடுக்கும் பொழுதே அது அந்த உடலோட வந்து இயங்குகிறது. அது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு உயிர்வாழியின் மனம் இந்த மேற்கூறிய இந்த 3 உணர்வுகள் மற்றும் புலன்களின் செயல்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா சென்ஸ் ஆர்கன்ஸ், அதாவது ஞானேந்திரியங்கள் மற்றும் இந்த 3 குணங்களின் அடிப்படையில் பாத்தீங்கன்னாக்கா வெளிப்படுத்துகிறது. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா 3 குணங்களோட ஐக்கியமாயி ஏதோ ஒரு சுபாவம் மட்டும்தான் அவங்களுக்கு ஹையஸ்டா இருக்கும். ஒண்ணு சத்துவம் இருக்கலாம், ஒண்ணு ரஜஸ் இருக்கலாம், ஒண்ணு தமஸ் இருக்கலாம். சோ அது நம்மளுடைய பெண்டிங் கர்மங்களுக்கு ஏற்றவாறு
இதை கொண்டு உயிர்வாழியின் சுபாவத்தை நாம் அறிய முடியும். ஸோ இதுதான் வந்து நம்மளால வந்து ஒருத்தரை எவாலுவேட் பண்றதுக்கான மார்க்கம் இது ஆக்சுவலி. ஸோ இந்த ரூபத்துல வந்து பகவான் வந்து பரமாத்மா ஸ்வரூபத்துல இருக்காரு. இந்த அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒருவர் எந்த குணத்துல இருந்தாலும் பகவானை நம்ம அந்த குணத்திலையும் நம்ம பார்க்கிறோம் என்பதற்கு விளக்கம் இது ஆக்சுவலி. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா இந்த மேற்கூறிய அந்த ஞானமயா விஞ்ஞானமயா அந்த இதுல பாத்தீங்கன்னாக்கா 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு போகக்கூடிய ஒருத்தர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா சுத்த சத்துவ நிலை அந்த மாதிரி ஒரு யோக நிலைக்கு யார் போகிறார்களோ அவர்களே பாத்தீங்கன்னாக்கா சச்சிதானந்த நிலையை அடைகிறார்கள். இது வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து இந்த உலகத்துல பிறந்த பிறகு பாத்தீங்கன்னாக்கா ஒருவேளை சத்துவ நிலை சத்துவ குணத்துல அவங்க சார்ந்திருந்தா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா சின்ன வயசுலயே ஒரு ஆன்மீகத்திலேயே அவங்க வந்து முன்னேறி இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா இந்த தெய்வீகமான நிலையை வந்து அவர்கள் அடைய முடியும். ஏன்னா அவர்கள் இந்த 3 குணங்களுக்கு நிர்குணம் ஆகி விடுகிறார்கள். 3 குணத்திற்கு அப்பாற்பட்டு பகவான் எப்படி 3 குணத்திற்கு அப்பாற்பட்டவரோ அதே மாதிரிதான் இந்த ஜீவாத்மாவும் பாத்தீங்கன்னாக்கா ஹையஸ்ட் நிலை அந்த பிரம்ம நிலைக்கு போகணும்னாக்கா அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்கிறார்கள். அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா சச்சிதானந்த நிலைன்னு சொல்லுவாங்க. சோ இந்த நிலை வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்ம நிலையை உணர முடியும். இதுவே ஆனந்தமய நிலை அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. சோ இந்த நிலைகள் வந்து நம்ம வந்து பார்த்தோம். ஸோ இதுதான் நம்ம வந்து இந்த ஸ்லைட்ல வந்து நம்ம பார்த்தது. ஒரு நிமிஷம், ஐ வில் கோ பேக் டு த ஸ்லைட். ஹோப் ஐ திங்க் உங்களுக்கு இதெல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அன்னமயா நம்ம உணவுல கண்டுபிடிக்கிறோம். உணவுல வந்து பகவான் இருக்கக்கூடிய அந்த பரமாத்மா சுரூபத்தை நாம காண்கின்றோம். 2வது வந்து பிராணமயா இந்த சுவாசத்துல வந்து வாயு ரூபத்துல வந்து பரமாத்மாவை நாம வந்து காண்கின்றோம். அதே மாதிரி ஞானமயா பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆத்மா இந்த உடல் அது சம்பந்தப்பட்டது இந்த 3 அந்த உணர்வுகளோடு கலந்து முக்குணங்களோடு கலந்து வரும் பொழுது அதுல வந்து ஞானமயா அண்ட் விஞ்ஞானமயத்தை நம்ம வந்து காண்கின்றோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்லும் பொழுது அது ஆனந்தமயமாக நாம் காண்கின்றோம். எஸ், 6th ஸ்லோகம் வாசிங் மாத்தி 6 and 7. ஓகே, அதுதான் நம்பர் there is a difference. பரவாயில்லை. ஓகே மாதாஜி, இங்க என்ன ஸ்லோகம் இருக்கோ அதே வாசிச்சிருங்க நீங்க. நம்பர் வேணா நம்ம பாத்துக்கலாம். அப்புறமா பாத்துக்கலாம். மகாபூதானி அஹங்காரோ புத்திரவ்யக்தமேவ ச இந்திரியாணி தசைகம் ச பஞ்சசேந்திரியகோச்சராः இச்சா த்வேஷ சுகம் துக்கம் சங்காதச்சேதனா த்ருதிः ஏதத் க்ஷேத்ரம் சமாசேன சவிகாரமுதாஹ்ருதம். எஸ், பஞ்சபூதங்கள் மகாபூதன் அதாவது பஞ்சபூதங்கள் அகங்காரம் இதெல்லாம் அந்த 24 பண்புகள்ல சிலதை வந்து இங்க சொல்லியிருக்காங்க. சோ அகங்காரம் நம்மளுடைய இன்டெலிஜென்ஸ் புத்தி, அவ்யக்தம்னாக்கா அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம். அது நான் சொன்னேன் இல்லைங்களா, அன்மேனிஃபெஸ்டட் அதாவது இந்த பொருள் இயற்கையின் தோன்றாத அந்த ரூபத்தில், அதாவது இந்த 3 குணங்கள் வந்து இந்த பொருள் இயற்கைக்கு சம்பந்தப்பட்டதுதான். அது ஒரு பண்பு அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். 10 புலன்கள் அதாவது பாத்தீங்கன்னாக்கா கர்மேந்திரியங்கள் மற்றும் ஞானேந்திரியங்கள். கர்மேந்திரியங்கள் 5, ஞானேந்திரியங்கள் 5, ரெண்டும் சேர்ந்து 10. மனம், அதுக்கப்புறம் 5 புலன் பொருட்கள் அதாவது புலன்களின் செயல்களை பார்த்தோம் 5. அதுக்கப்புறம் விருப்பு வெறுப்பு இன்பம் துன்பம் உயிரின் அறிகுறிகள் திட நம்பிக்கை இவை எல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகின்றன. சோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த செயல்களின் அதாவது இந்த களத்தினுடைய செயல்களாக வந்து செயல்களின் களம் என்றும் அதனுடைய மாறுபாடுகள் அதாவது சேஞ்சஸ் எல்லாமே இதுல சேஞ்சஸ். ஏன்னா இந்த 3 குணங்கள் இங்க வந்துடுச்சுனாலே ஆட்டோமேட்டிக்கலி பாத்தீங்கன்னாக்கா நமக்கு சேஞ்சஸ் என்பது கண்டிப்பாக ஒரு நிலையில வந்து நம்மளால வந்து எந்த டிசிஷனுமே எடுக்க முடியாது. இங்க பாருங்க, ஆத்மா என்பது அதாவது எதுவுமே செய்யறது கிடையாது. ஆனா இந்த மனம் வந்து இந்த குதிரைகள் இந்த புலன்களை வந்து இன்டெலிஜென்ஸ் வச்சு வந்து கண்ட்ரோல் பண்றதுதான். இந்த பிக்சர் நம்ம முன்னாடி கூட பார்த்திருக்கோம் நம்ம, அதாவது 2nd சாப்டர்ல. அதே மாதிரிதான் இது எல்லாமே வந்து இந்த இதெல்லாமே வந்து ஞானேந்திரியங்கள். கண் காது இது எல்லாமே வந்து ஞானேந்திரியங்கள். அது செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா புலன்களின் செயல்கள். அதுக்கப்புறம் ஒர்க்கிங் சென்சஸும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, கால் மற்றும் கை, அதுக்கப்புறம் வந்து ஆனஸ், அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்பிரேட்டரி ஆர்கன்ஸ், இதெல்லாமே வந்து ரீப்ரொடக்டரி ஆர்கன்ஸ், இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒர்க்கிங் சென்சஸ். இது எல்லாமே நம்ம பார்த்தோம். இது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா சுருக்கமாக பாத்தீங்கன்னாக்கா ஃபீல்ட் ஆஃப் ஆக்டிவிட்டி செயல்களின் களம் அப்படின்ட்டு நம்ம வந்து அழைக்கின்றோம்.
எஸ் 8 and 12. Yeah. Okay. Amanitvam. Amanitvam idam bhitvam ahimsa kshantirarjavam acharyopasanam shaucham rathairyaatma vinigrahah. அடுத்தது ஃபுல்லா அடுத்தது படிச்சிருங்க. படிச்சதா? ஓகே ஃபுல்லா படிச்சிருங்க. ஓகே. அனஹங்காரம் अनहंकार एव च जन्म मृत्यु जरा व्याधि दुःख दोषानुदर्शनम् असक्तिर् अनभिष्वङ्ग पुत्रदार गृहादिषु नित्यं च समचित्तत्वम् इष्टानिष्टोपनिषोत्मयि तान् अनन्य योगेन भक्तिर् अव्यभिचारणी विविक्त देश सेवित्वम् अरधिर्जन संसति अध्यात्म ज्ञान नित्यत्वं तत्त्वज्ञानार्थ दर्शनम् एतत् ज्ञानम् इति प्रोक्तम् अज्ञानं यत् अदोन्यता. எஸ் இங்க பாத்தீங்கன்னாக்கா பகவான் இப்ப ஞானமாக என்னென்னட்டு அறிவிக்கிறார் என்றது நம்ம பார்க்கலாம். இதை தவிர்த்து பின்னாடி வர ஸ்லோகத்துல இருக்கிறது எல்லாமே நிறைய அஜ்ஞானங்களை பற்றி அவர் சொல்வார். ஸோ மிக்கிறது எல்லாமே வந்து அஜ்ஞானம் அப்படிங்கிறதையும் சொல்வார் அவரு. ஸோ ஞானமாக எதெல்லாம் விளக்குகிறார் அப்படிங்கறத பார்க்கணும். அடக்கம். ஸோ அடக்கம், ஒருவருக்கு தன்னடக்கம் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. கர்வமின்மை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அகங்காரமற்று இருத்தல். அஹிம்சை, அடுத்தவர்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காமல் இருத்தல். ஸோ எப்பவுமே வந்து இம்சை பண்ணாம இருக்காங்க இல்லைங்களா, அது. பொறுமை, அதாவது டாலரன்ஸ், திதிக்ஷா அப்படின்னு சொல்லுவோம். பொறுமை வந்து மிகவும் முக்கியமான ஒரு பண்பு ஆக்சுவலி. அதாவது ஞானம். எளிமையாக இருத்தல், எந்த ஒரு சூழ்நிலையிலுமே வந்து பகட்டில்லாமல் எளிமையாக இருக்கும் தன்மை. அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா போனஃபைடு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்னு சொல்லுவோம் நம்ம இங்கிலீஷ்ல. நாம ஒரு குருவினுடைய அனுகிரகம் நமக்கு மிகவும் முக்கியம். குரு தான் நமக்கு வந்து பகவானோட லிங்க் பண்றது வந்து குரு தான். குருனுடைய நம்மளால டைரக்டா பகவானை பார்க்க முடியலனாலும் குருவை நம்மளால பார்க்க முடியும். சோ நமக்கு எது நன்மையோ அதை வந்து குரு செய்வார். சோ குரு பிராப்தம் இல்லைன்னா அது டைரக்டா பகவானை வணங்குறோம், அது வேற வழி. ஆனா குரு அனுகிரகம் இருக்கிறவங்க கண்டிப்பாக அவருக்கு நாம சர்வ் செய்யணும். அதாவது அவரிடம் அடக்கமாக கேள்விகள் கேட்க வேண்டும், அவருக்கு பணிவிடை செய்ய வேண்டும். உண்மையை கண்டவர் நமக்கு வந்து ஞானத்தை வந்து கண்டிப்பாக வழங்குவார் அப்படிங்கறது வந்து நம்ம முன்னாடி கூட படிச்சிருக்கோம் இல்லைங்களா. அதே மாதிரிதான் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல். தூய்மை. தூய்மை வந்து பாத்தீங்கன்னாக்கா பின்னாடி வர சாப்டர்ல படிப்போம். 3 விதமான தூய்மைகள். அதாவது வாக்கு தூய்மை, அதாவது மன தூய்மை, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா உடல் தூய்மை, அதுக்கப்புறம் வந்து வாக்கு தூய்மை. இது 3மே நம்ம படிப்போம். நம்ம தளராமை, எந்த ஒரு சூழ்நிலையிலுமே கஷ்டத்திலையும் கூட பாத்தீங்கன்னாக்கா விடாமுயற்சியா வந்து தளராம எடுத்துட்டு போறது. சுய கட்டுப்பாடு, செல்ஃப் கண்ட்ரோல் ஒருவருக்கு மிகவும் முக்கியம். இல்லைன்னா இந்த சென்ஸ் ஆர்கன்ஸ் எல்லாம் வந்து ஓவர் ரூல் பண்ணிடும். புலன் நுகர்ச்சி பொருட்களை துரத்தல். சோ ஒரு எதுவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஸ்கிரிப்சர்ஸ் பிரகாரம், வேதங்கள் பிரகாரம் நம்ம வந்து இந்த புலன் நுகர்ச்சி கூட பாத்தீங்கன்னாக்கா இந்த பொருள் உலகத்துல வந்து வேதங்கள் பிரகாரம் தான் நம்ம வந்து அந்த இதுல வந்து ஈடுபடணும் அப்படிங்கிறது இருக்கு. சோ அந்த பந்தங்கள்ல ஈடுபடணும்ட்டு அது பிரகாரம் நம்ம வந்து எடுத்துட்டு போறது. பொய் அகங்காரம் இல்லாதிருத்தல், அதாவது போலி பகட்டு இருக்கு இல்லைங்களா, அத ஃபால்ஸ் ஈகோ, அது இல்லாம இருத்தல். பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய், இதுதான் 4 டிஃபெக்ட்ஸ்ன்னு சொல்லுவோம் நமக்கு. அதாவது நமக்கு எல்லாருக்குமே இருக்கக்கூடிய டிஃபெக்ட்ஸ், இந்த உலகத்துல பிறந்த உயிர்வாழிகளுக்கு இருக்கக்கூடிய டிஃபெக்ட்ஸ் ஆக்சுவலி. சோ பிறப்பு என்பது இருந்தால் இறப்பு என்பது உண்டு, முதுமை என்பது உண்டு, நமக்கு நோய் என்பது உண்டு. சோ இது வந்து இது எல்லாமே நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இது டிஃபெக்ட்ஸ் தான் இந்த உலகத்துல வந்திருக்கு ஒவ்வொரு ஜீவனுக்குமே. ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல், அதாவது அதை அக்செப்ட் பண்ணிட்டு போறது. சோ பிறந்தாச்சு, எதுக்கு பிறந்தோன்ட்டு நம்ம விரக்தி ஆகக்கூடாது. ஐயோ நமக்கு இறப்பு ஒருமேன்ட்டு நம்ம வந்து பயப்படவும் கூடாது. முதுமை வந்து விட்டதே என்ன செய்வதுன்று நம்ம எப்பவுமே இளமையாவே இருக்கணும்ன்ற அந்த இதுவும் இருக்கக்கூடாது. நமக்கு வியாதியே வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம் இல்லைங்களா, அதுவும் நம்ம வந்து இது பண்ணக்கூடாது. ஏன்னா உடல் என்று ஒன்று இருந்தால் கண்டிப்பாக ஏதோ ஒரு உறுப்புல வந்து நமக்கு ஏதோ ஒரு கஷ்டம் வந்து வரத்தான் செய்யும். ஆனா அதை வந்து அதுல இருந்து எப்படி வெளியே வரணும்ன்றதுதான் யோசிக்கணும் மொழியா, ஐயோ வந்துருத்தேன்ட்டு நம்ம வந்து உட்காரக்கூடாது. அது அப்படிப்பட்ட துன்பத்தினை எல்லாம் வந்து
சமநோக்கோட எடுத்துட்டு போகணும். அது மிக்க முக்கியமான ஒன்று. குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல். அதாவது அப்படின்னா சந்நியாசம் கிடையாது. அவர்களுக்கு நாம் என்ன செய்யணுமோ அதை பகவானுடைய கைங்கரியமா எடுத்துட்டு செய்யணும். மனைவிக்கு என்ன செய்யணுமோ அதை நம்ம செய்யணும். அவர்களை அதாவது நம்மளுடைய அந்த சம்சார தர்மத்தினை நம்ம வந்து கடைசி வரைக்கும் காப்பாற்ற வேண்டும். வீடு, மனைவி, மக்கள் இது எல்லாத்திலுமே வந்து அதற்குரிய அந்த வர்ணாசிரம தர்ம பிரகாரம் என்ன சொல்லி இருக்காங்களோ அது பிரகாரம் நம்ம ஃபாலோ பண்ணணும். விருப்பு வெறுப்புகளில் சமநிலை. அதாவது இன்பம் துன்பம் இந்த சூழ்நிலையில எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஆக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா விருப்பு வெறுப்பு தான் நமக்கு இருக்கும். இன்பம் இருந்தால் ரொம்பவுமே வந்து விருப்பமோட நம்மளுடைய அந்த சந்தோஷத்தை வெளியே பகிர்ந்துக்குவோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா துன்பம் வரும்பொழுது ரொம்ப துவண்டு போய் நம்ம சோர்வு அடைஞ்சு உட்கார்ந்துருப்போம். அதையெல்லாம் அந்த ரியாக்ஷன்ஸ் எல்லாம் காட்டக்கூடாது. அது அந்த மாதிரி இதுலயும் நம்ம வந்து சமமான பாவனையோடு இருக்கணும். பகவான் மீது நித்தியமான கலங்கமற்ற பக்தி, இதை நம்ம எப்பயுமே அண்டர்லைன் பண்ணிக்கணும். அதாவது அனன்ய பக்தியை தான் பகவான் இங்க சொல்லியிருக்கார். அதாவது கலங்கமற்ற பக்தினாக்கா எந்த ஒரு எதிர்பார்ப்பு மற்ற பகவானோட நம்ம வந்து உறவு கொள்வது அப்படின்னு அர்த்தம். ஆக்சுவலி அதாவது அவரை கிட்ட நம்ம ஒரு தாசியனாகலாம், அவரை ஒரு நண்பனாக ஏற்றுக்கொள்ளலாம், இல்லை மகனாக ஏற்றுக்கொள்ளலாம். இந்த உறவு முறைகள் எல்லாம் நம்ம வந்து பகவானோட ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்றது. தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக உணர்வுல இருக்கக்கூடியவங்க பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் சைலண்ட் அந்த நேச்சருக்கு வந்து போவார்கள். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதிகமாக பேச மாட்டார்கள். நம்ம படபடன்னு 10 வார்த்தை பேசினாக்கா அவங்க ஒரு வார்த்தை தான் பேசுவாங்க. இதை வந்து நீங்க நிறைய யோகிகள் கிட்ட இருந்து நீங்க பார்த்திருக்கலாம். சோ அவர்கள் பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல். அன்வான்ட் திங்ஸ் எல்லாமே அவங்க வந்து காதுல எதையுமே வாங்கிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இந்த பௌதீக உலகத்துல இதெல்லாம் சர்வசாதாரணம், இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கும், இதெல்லாம் நம்ம வந்து பார்த்துட்டு தான் போகணும், நாம தான் புலம்புவோம், அவங்கெல்லாம் புலம்ப மாட்டார்கள். சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு. எது உண்மை அப்படிங்கிற அதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்படி அந்த இதுக்காக வந்து அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பயிற்சியில வந்து மூழ்கி இருப்பாங்க. அதாவது அப்சல்யூட் ட்ரூத் அப்படின்றது பகவானை நம்ம வந்து சொல்றோம் இல்லையா? அந்த உண்மையை பற்றி அறிவதற்கான அதுல வந்து மேலும் அவர்கள் முன்னேறி செல்வார். அதற்கான பயிற்சிகள்ல இவை அனைத்தையுமே நான் ஞானமாக அறிவிக்கின்றேன் சொல்லியிருக்காரு பகவான். இதை தவிர்த்து எல்லாமே வந்து அறியாமை, எல்லாமே இக்னரண்ட் அப்படின்னு சொல்லிட்டார், அஞ்ஞானம் அப்படின்னு சொல்லிட்டார் பகவான். மேல கூறியவற்றை எல்லாமே ஞானமாக சொல்லியிருக்கார். பின்னாடி வர்றது அஞ்ஞானத்தையும் வந்து சொல்லுவார் ஆக்சுவலி. எஸ் ஞேயம். ஞேயம் யத்தத் பிரவக்ஷ்யாமி யஜ்ஞாத்வா மிருதமஷ்ணுதே அநாதிமத் பரமம் பிரம்ம ந சத்தன்னா சதுச்யதே. எஸ் பகவான் இப்போ மேலும் வந்து அர்ஜுனருக்கு வந்து விளக்குகிறார். நீ எதை அறிவதால் அமிர்தத்தை சுவைப்பாய், அமிர்தம் போன்று இருக்கும் அந்த ஞானத்தை பற்றி நான் இப்போ உனக்கு விளக்குகிறேன் என்று பகவான் சொல்கிறார். சோ அறியப்பட வேண்டிய, அதாவது அந்த அறியப்படும் பொருள் நான் உனக்கு விளக்குகின்றேன், பொருளை நான் விளக்குகிறேன் சொல்றாரு. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆரம்பம் இல்லாதது. சோ சுப்ரீம் பர்சன், அதாவது பகவானும் வந்து ஆரம்பம் இல்லாதவர். நம்மளுடைய ஆத்மாக்களும் வந்து ஆத்ம ரூபம் கூட ஆரம்பமற்றவைதான். இட் இஸ் அன்பார்ன் அப்படின்னு தான் சொல்லுவோம் நம்ம. பகவானுக்கு கீழ்ப்பட்டதும் பிரம்மம், அதாவது ஹையஸ்ட் லெவல் ஆஃப் த ஆத்மா, ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இந்த ஜட உலகின் காரணம். அதாவது இந்த ஜட உலகத்துக்கு நாம வந்து வந்திருக்கோம் இல்லைங்களா? சோ அதுக்கான காரணமே வந்து இந்த ஆத்மாக்கள் இங்க வரணும்னு நினைக்கிறதுனாலதான் இந்த ஜட உலகமே வந்து படைக்கப்பட்டது இல்லைங்களா? அதாவது இந்த பௌதீக உலகம் இதுக்கான காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது. இந்த ஆத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா எதுவுமே செய்யறது கிடையாது. இந்த மனது, இந்த புலன்கள், இந்த அறிவு, இது எல்லாம் செஞ்சுதான் வந்து பாவங்களும் செய்கிறது, புண்ணியங்களும் செய்கிறது. ஆனா கடைசியில வந்து அது எல்லாமே வந்து இந்த ஆத்மாவோட வந்து டேக் பண்ணி நம்ம வந்து அனுப்பிடுறோம். நம்ம உண்மையிலே ஆத்மா எதுவுமே செய்யறது கிடையாது. அது வந்து இந்த இப்படிப்பட்ட விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு தான் அது இருக்கிறது. ஆனா நாம செய்யக்கூடிய இந்த கர்மங்கள் தான் அந்த ஆத்மா வந்து கஷ்டப்படுகிறது. அது நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ் அடுத்த ஸ்லோகம் வாசிங்க. சர்வேந்திரிய குணாபாசம் சர்வேந்திரிய விவர்ஜிதம் அசக்தம் சர்வபிருச்சைவ நிர்குணம் குணபோக்த்ரும் ச. எஸ்
மூன்று குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர் நம்ம பரமபுருஷ பகவான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த பௌதிக உலகத்துக்கே சம்பந்தம் இல்லை. அவர் வந்து இந்த ஜட உலகமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவரிடம் இருந்து பிரிந்து வந்த 8 ஜடசக்திகள் மூலயமா தான் வந்திருக்கிறதுன்றது நம்ம முன்னாடி படிச்சிருக்கோம். அவர் இந்த ஜட உலகத்துல உட்புகுந்து இருந்தாலும் அவர் எந்த இதுலயுமே அவர் பந்தப்படுவதில்லை அப்படிங்கிறதும், இந்த பௌதிக உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள்ல அவர் எதுலையுமே பந்தப்படுவதில்லை என்றதையும் நம்ம முன்னாடி படிச்சிருக்கோம். சோ எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பாத்தீங்கன்னாக்கா பரமாத்மா தான். அதாவது இந்த புலன்கள் இருக்கு இல்லைங்களா, இதற்கு மூல காரணம் கூட பாத்தீங்கன்னாக்கா பரமாத்மா தான். சோ இருப்பினும் அவரிடம் எல்லா புலன்களும், அவரிடம் புலன்கள் கிடையாது. அதாவது இந்த பௌதீக உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட புலன் இது வந்து அவருக்கு கிடையாது. அவர் வந்து ஆன்மீக உலகத்துக்கு சம்பந்தப்பட்டவர் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அவரே எல்லா உயிர் வாழிகளையும் பராமரிப்பவர். he is the maintainer அப்படிங்கிறதையும் நமக்கு தெரியும். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். அதனால்தான் அவர் இந்த உலகத்துக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்ட்டு நம்ம சொல்றோம். ஏன்னா அவர் நிர்குணவாதி, இந்த 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர். அதனால்தான் இந்த உலகத்துக்கு அவர் சம்பந்தம் கிடையாது. இந்த உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட இந்த உயிர் வாழிகளுடைய எந்த ஒரு செயல்களுக்குமே அவர் சம்பந்தமே கிடையாது. அது நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர். இஸ் த சோல் ப்ரொப்ரேட்டர். அவர் தான் வந்து அவர்கிட்ட இருந்துதான் வந்தது இது எல்லாமே. அதனால்தான் he is the owner of all the 3 குணாஸ் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ். बहिरन्तश्च भूतानाम् अचरं चरमेव च सूक्ष्मत्वात् तदविज्ञेयं दूरस्थं चान्तिके च यत्. எஸ். ஆத்மா என்பது சூக்ஷ்மம், நமக்கு தெரிய வேண்டியது ஒன்று. பரம உண்மை என்பது பகவான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா, அதாவது அப்சல்யூட் ட்ரூத்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் இங்கிலீஷ்ல சொல்லுவோம் பரம உண்மை என்று. எல்லா உயிர் வாழிகளின் உள்ளும் புறமும் இருக்கிறார். அதாவது உள்ளுக்குள்ள நம்ம பரமாத்மா சொரூபத்துல இருக்கார், வெளியில வந்து தோன்றாத அருவமாக நம்ம முன்னாடி எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கிறார். அசைவன அசையாதவை, நாம் எல்லாமே அசையக்கூடியவர்கள் தான். அசைவற்றவை மரஞ்செடி கொடிகள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா குன்றுகள், அதாவது மலைகள், இது எல்லாமே வந்து அசையாத அந்த இயற்கை வந்து அதுலயும் வந்து பகவான் இருக்கார் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர் சூக்ஷ்மமானவர். சோ ஆத்மஸ்வரூபம், அதாவது ஆத்மஸ்வரூபமே வந்து சூக்ஷ்மம் தான். அதுதான் நம்ம இந்த உடலோட ஸ்தூல உடலோட வந்து கலக்கிறது. அவரும் வந்து சூக்ஷ்ம ரூபம் தான். அது ஆத்மாவும் சூக்ஷ்மம் தான், பகவானும் சூக்ஷ்மம் தான். ஆனா அவர் எல்லா உயிர் வாழிகளுக்குள்ளேயும் இருக்கார். நாம அந்த ஒரு உடல்ல மட்டும்தான் இருக்கும். அது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஜட புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். இந்த பௌதிக உடல் இருக்கும் பொழுது நம்மளால வந்து ஈஸியா அவரை வந்து புரிஞ்சிக்க முடியாது. நாம எப்ப அந்த ஆத்ம ஞானத்தை அடைந்து அந்த பிரம்ம நிலையை அடைகிறோமோ அப்பொழுது அவரை நம்மளால பரிபூர்ணமாக புரிஞ்சிக்கவும் முடியும், பார்க்கவும் முடியும், பேசவும் முடியும். இது கண்டிப்பாக நடக்கும். மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் எங்கேயோ அந்த ஆன்மீக உலகில இருக்கார் அப்படின்னு நம்ம நினைச்சாலும் நம்ம ஹிருதயத்திலேயே நம்ம பக்கத்திலயும் இருக்கார் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார். சோ எந்த ரூபத்துல? பரமாத்மா சொரூபத்துல நம்ம ஹிருதயத்திலயும் உட்கார்ந்து இருக்கார் அப்படிங்கறதையும் வந்து தெரிஞ்சுக்கணும். எஸ். நெக்ஸ்ட் ஸ்லோகம் மாதாஜி. ज्योतिषामपि तज्ज्योतिस्तमसः परमुच्यते ज्ञानं ज्ञेयं ज्ञानगम्यं हृदि सर्वस्य विष्टितम्. எஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா தேஜஸ் ஒளிரும் அந்த இருக்கக்கூடிய அந்த இதுல எல்லாம் இருக்கக்கூடிய தேஜஸ் அவருடைய ரூபம் என்று நம்ம 10th சாப்டர்லயும் நம்ம வந்து படிச்சிருக்கோம். 11th 10th எல்லாம் வருது இல்லையா? ஒளிர்வற்றில் நான் திளங்கும் சூரியன், இதெல்லாமே நம்ம பார்த்திருக்கோம். சோ பிரகாசிப்பவற்றில் இருக்கக்கூடிய அந்த தேஜஸ் வந்து பகவானுடைய சொரூபம் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர் இந்த ஜட இருட்டிற்கு அப்பாற்பட்டவர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம எதுக்கு இந்த ஜடம் என்பதே ஒரு இருட்டு தான். அதாவது மேட்டர் இஸ் ஒன்லி டார்க்னஸ், அது நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த டார்க்னஸ்ல பாத்தீங்கன்னாக்கா நாம் எல்லாருமே இந்த 3 குணங்களோட வந்து இங்க விழுந்திருக்கோம். இந்த ஸ்தூலம் என்பது பாத்தீங்கன்னாக்கா ஜடத்தோட தான் நம்ம வந்து ஒப்பிடிக்கின்றோம். இதுல வந்து ஒரு ஆத்ம ரூபத்துல வந்து நம்ம வந்து இந்த உடல்ல இந்த ஸ்தூலத்துல வந்து கலக்கின்றோம். சோ இருட்டுல வந்து நம்ம கலக்கும் பொழுது நாமளும் அந்த அஜ்ஞானத்துல தான் நம்ம வந்து உழண்டு இருக்கோம். ஆனா எப்பொழுது பகவானுடைய சிந்தனை நமக்கு வருகிறதோ அப்போ அந்த அஜ்ஞானத்திலிருந்து விலகி
நம்மள வந்து பரமாத்மா என்ன பண்றார், அவருடைய ஞானம் எனும் தீபத்தை நமக்கு ஏற்றி விடுகிறார். அது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. அந்த ஞானத்தை நமக்கு வந்து அவர் கொடுக்கும் பொழுது நாம இந்த அஜ்ஞானத்திலிருந்து நம்ம விலகி இருக்கின்றோம் அப்படிங்கறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர் ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவர். ஏன்னா அவர் எப்பவுமே பிரகாசமா இருக்கக்கூடியவர், தோன்றாதவராகவும் உள்ளார். அதாவது நம்மளால இந்த கண்களால பார்க்க முடியாத அந்த ரூபத்திலையும் இருக்கார் அப்படிங்கறது வந்து சொல்லணும். சோ ஞான கண்கள் வரும்பொழுதுதான் நம்மளால அவருடைய ரூபம் எல்லா இடங்களிலுமே அவர் இருக்காருன்றது அந்த ஞானம் நமக்கு தெரியும், நம்மளால பார்க்க முடியும். ஆனா இந்த நார்மலான இந்த கண்கள்ல நாம் இன்னும் அந்த பக்குவ நிலைக்கு அடையவில்லை. சோ அதனால அவர் வந்து தோன்றாதவராக தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அவரே அறிவாகவும் அனைத்து ஞானமும் அவர்தான், அறியப்பட வேண்டிய பொருளாகவும், சோ அதாவது நேயம் அப்படின்னு சொல்றேன் இல்லையா, அதுவும் அவர்தான். அறிவின் இலக்கு, அதாவது நாலேஜ், த டார்கெட் ஆஃப் த நாலேஜ், அதாவது பாத்தீங்கன்னா அனைத்து ஞானத்தினுடைய இலக்கு கூட வந்து பகவான் தான். சோ அப்படின்றதையும் நம்ம அந்த ரூபத்திலையும் வந்து பகவான் இருக்கார். அவர் ஒவ்வொருடைய இதயத்திலையுமே வீற்றிருக்கிறார் பரமாத்மா ஸ்வரூபத்துல அப்படிங்கிறதையும் நம்ம இந்த ஸ்லோகத்தின் மூலமா தெரிஞ்சுக்கிறோம். எஸ் 19 வாசி. इति क्षेत्रं तथा ज्ञानं ज्ञेयं चोक्तं समासतः मद्भक्त एतद्विज्ञाय மத்பாவாயோபபத்யதே. உடல் இவ்வாறாக செயல்களின் கலனம், அதாவது ஃபீல்ட் ஆஃப் ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு நம்ம இங்கிலீஷ்ல சொல்லுவோம். அதாவது பாடி இதுதான் ஃபீல்டு. ஸோ இப்போ நம்ம கூட வந்து நிலம் இருக்கு, நமக்கு கூட வந்து ஒரு 5 ஏக்கர் நிலம் இருக்குன்னா அதுல வந்து நாம் என்னென்ன செயல்கள் எதெல்லாம் பயிர் பண்றோமோ அது எல்லாமே ஆக்டிவிட்டிஸ். அந்த இடத்துக்கு வந்து ஃபீல்டுன்னு சொல்றோம். அதுல நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபீல்ட் ஆஃப் அதாவது ஆக்டிவிட்டிஸ்ன்னு சொல்றோம் நம்ம. சோ அதாவது செயல்களின் களம் இந்த உடல் கஷேத்திரம். அறிவு என்பது ஞானம், அறியப்பட வேண்டிய பொருள் வந்து நேயம் ஆகியவை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டது. இது எல்லாமே நான் உனக்கு இப்ப சொன்னேன். எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும் அப்படின்றது மத் பக்த ஏதத் விஞ்ஞான, அதாவது அவருடைய பக்தர்கள் இந்த விஞ்ஞானத்தை வந்து அறிய முடியும், புரிந்து கொண்டு அவருடைய இடத்திற்கு அடைய முடியும் அப்படிங்கறத வந்து பகவான் வந்து இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லியிருக்கார். எஸ், அடுத்த ஸ்லோகம். பிரகிருதிம் புருஷம் சைவ வித்யத்நாதி உபாவபி விகாரான்ச்ச குணான்ச்சைவ வித்தி பிரகிருதி சம்பவான். எஸ், பிரகிருதிம் புருஷம், அதாவது இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இந்த பிரகிருதிம்ன்றது இந்த பொருள் இயற்கை, புருஷம் என்பது இங்க இருக்கக்கூடிய இந்த உயிர் வாழிகள், அதாவது இந்த ஜீவாத்மாக்கள் பாத்தீங்கன்னாக்கா ஆரம்பமற்றவை. அதாவது முதல் எங்கன்றது நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. நம்ம எத்தனை பிறவி எடுத்தோம்னு நமக்கே தெரியாது இல்லைங்களா. ஃப்ரம் வேர் வி ஹவ் கம்ன்றது பகவான் கிட்ட இருந்து வந்தவங்க மட்டும் தான் தெரியும். ஆனா நம்ம முதல் பிறவி என்னன்னு நம்மளால கண்டிப்பாக தெரியாது, அது பகவானுக்கு மட்டும்தான் தெரியும். நாம இங்க வரணும்ன்றதுனால அவர் அமைச்சாரு, ஆனா இங்க வந்த பிறகு நாம செய்த கர்மங்களினுடைய விளைவுகளால மீண்டும் மீண்டும் நம்ம வந்துகிட்டே இருக்கும். there are 84 lakh species, அதாவது இந்த உலகத்துல வந்து 84 லட்சம் ஸ்பீஷீஸ் வந்து இந்த உலகத்துல இருக்கு. சோ ஒவ்வொரு, அதாவது கிருமிகளாகவும் சரி எந்த ஒரு சொரூபத்திலையும் பாத்தீங்கன்னா நம்ம அதை காண்கின்றோம். சோ ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு எல்லாமே வந்து நம்ம ஆத்மாவுக்கு ஆரம்பம் கிடையாது, அது பகவான் கிட்ட இருந்து வந்தது, அவ்வளவுதான் நமக்கு தெரியும். ஆனா அதுக்கு எங்க முதல் முடிவு என்பது நமக்கு தெரியாது, பகவானுக்கு மட்டுமே தெரியும். ஆனா நாம அதுக்கான we are also creating the cause for that. நாம செய்யக்கூடிய கர்மங்கள் அனைத்துமே நம்ம முடிவை வந்து நிர்ணயிக்கிறது, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்களே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய சேஞ்சஸ், அதாவது நாம வந்து இந்த உலகத்துல பிறக்கின்றோம், வளர்கின்றோம், அந்த 6 phases இல்லைங்களா. கருவுல ஜனிச்சு வெளியே வர்றது, அதுக்கப்புறம் வளர்றது, அதுக்கப்புறம் யவ்வனம், அதுக்கப்புறம் வந்து மிடில் ஏஜ், நம்மளுடைய பை ப்ராடக்ட்ஸ், அதுக்கப்புறம் வந்து வயோதிகம், அது முதுமை, இறப்பு. இது இந்த 6 ஃபேஸையும் வந்து ஒவ்வொரு உயிர் வாழியும் பார்க்கிறது. சோ இது எல்லாமே மாற்றங்கள் நமக்கு. இந்த ஜடத்தின் குணங்களும் இந்த 3 குணங்களோட நம்ம வந்து ஐக்கியமாகி விடுகின்றோம். அதே இந்த பொருள் உலகத்தினுடைய அது ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்களே. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க வரக்கூடிய அந்த ப்ராடக்ட்ஸ் தான் அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்காங்க இந்த இயற்கையில அப்படின்றது பகவான் வந்து சொல்லியிருக்கார். வித்தி பிரகிருதி சம்பவான், இங்க வந்து உற்பத்தி ஆகிறது அப்படின்றது சொல்லணும்.
அதாவது நம்மளுடைய குணங்கள், அதுக்கப்புறம் நம்மளுடைய மாற்றங்கள், இது எல்லாமே வந்து அவுட்கம் இந்த இந்த இயற்கையில வந்து நம்ம சொல்றோம். எஸ். कार्यकरण कर्तृत्वे हेतु प्रकृति रुच्यते पुरुष सुख दुःखानां भोक्तृत्वे हेतु रुच्यते. எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகிறது. நாம செய்யக்கூடிய எல்லா செயல்களுமே அதனுடைய விளைவுகளும் பாத்தீங்கன்னாக்கா நாம எந்த இயற்கையோட நம்ம ஒற்றி இருக்கிறோமோ, சத்வகுணத்திலேயோ ரஜோகுணத்திலேயோ தமசிலேயோ, அது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த பொருள் இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட குணாதிசயங்கள். சோ அதனுடைய அதுவே வந்து காரணமாக கூறப்படுகிறது. இருப்பினும் இவ்வுலகின் பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு உயிர் வாழியே காரணமாக கூறப்படுகிறது. ஏன்னா நம்மளுடைய மனது நம்மளை வந்து அந்த டைரக்ஷன்ல எடுத்துட்டு போறதுனால we are the sole responsible people actually. நாம நல்ல மார்க்கத்துல போகணும்னு நம்ம மனசு நினைச்சா நாம நன்மார்க்கத்துல போகலாம். நாம அதே வந்து கெட்ட வழியில போகணும் நம்ம மனசு நினைக்கும் பொழுது கண்டிப்பாக நாம தீய வழிகளுக்கு செல்கின்றோம். சோ இதற்கு மூல காரணமும் நம்ம மனதுதான். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ். அடுத்த ஸ்லைட். पुरुष प्रकृतिस्थो हि भुङ्क्ते प्रकृतिजान् गुणान् कारणं गुणसङ्घोऽस्य सदसद्योनि जन्मसु. எஸ். குணசங்கோ, காரணம் குணசங்கோ, இந்த 3 குணங்களுக்கு சம்பந்தப்பட்ட. சோ இந்த பிரகிருதி, இந்த பௌதிக இயற்கைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா 3 குணங்களோட சம்பந்தம் அப்படிங்கிறது வந்து நம்ம முதலிருந்தே படிச்சுட்டு வரோம். அப்படிப்பட்ட இந்த 3 குணங்களோடு சம்பந்தப்பட்ட இந்த உயிர் வாழி ஏற்கனவே அந்த பெண்டிங் கர்மங்களுக்கு ஏற்றவாறு அதனுடைய சுபாவங்கள் இருக்கிறது. சத்வமா, ரஜசா, தமசா, ஏதோ ஒரு குணத்துக்கு அது ஐக்கியமாயிருக்கும். அதோட சேர்ந்து இந்த உலகத்துக்கு வந்த பிறகு அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அவங்களுடைய அந்த சுபாவத்தை வந்து விட்டுட்டு போறாங்களா இல்லை அதோட ஒன்றி போறாங்களா என்பது அவர்களுடைய கர்மங்களுக்கு ஏற்ற மாதிரி இன்னும் மேலும் நடந்து செல்கிறது. சோ இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றான். சோ இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. இது எல்லாமே இந்த மெட்டீரியல் நேச்சர்ல நம்ம வந்து விழும்போது நாம் எல்லாமே வந்து இங்க வந்து தவறி விழுந்தவர்கள் தான். நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. நாம இந்த உலகத்துக்கு சம்பந்தப்பட்டவர்களே கிடையாது. நாம பகவானோட இருக்க வேண்டியதுதான் நம்மளுடைய இது. ஆனா நாம இந்த உலகத்துக்கு வரணும்னு நம்ம ஆசைப்படுறதுனால பகவான் இங்க அனுப்பிச்சு வச்ச பிறகு நாம செய்யக்கூடிய கர்மங்கள் மீண்டும் மீண்டும் இந்த உலகத்திற்கு நம்மளை தள்ளிக்கொண்டே இருக்கிறது. இவ்வாறு பல்வேறு இனங்களில் நாம நன்மை தீமைகளை சந்திக்கின்றான். நாம செய்யக்கூடிய செயல்களினுடைய அவுட்கம்ஸ் தான் நன்மையும் தீமையும். நாம் நல்லது செஞ்சா நன்மையே கிடைக்கும், தீமை செஞ்சா நமக்கு தீமையே வரும். சோ அது நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு மேற்பட்டு நம்மளுடைய பூர்வம் நம்ம நன்மையே செஞ்சுட்டே இருப்போம். ஆனா சில பேர் வந்து வாழ்க்கை ஃபுல்லா கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. இந்த கொஸ்டின் கண்டிப்பாக வரும். ஒருவருடைய இந்த கரண்ட் சுச்சுவேஷன், இந்த பிறவில அவங்க மிகவும் நல்லவர்களாக இருப்பார்கள். ஆனா அவங்க பிறந்தது முதல்ல இறக்கும் வரை பாத்தீங்கன்னாக்கா கஷ்டத்தை மட்டும் வேற எதுவுமே பார்த்திருக்க மாட்டார்கள். ஏன்னா அது முற்பிறவினுடைய கர்மங்களுடைய விளைவுகள் தான் அவர்கள் எந்த பிறவில வந்து அனுபவிக்கிறது. ஆக்சுவலி அந்த கர்மங்களை எல்லாம் அவங்க வந்து கிளியர் பண்ணி தான் ஆகணும். அதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட் பிறவி என்று வரும்பொழுது அவர்கள் இந்த பிறவில அவங்க செய்த நற்காரியங்கள் எல்லாமே அவங்களுக்கு ஒருவேளை மோட்சத்தை கொடுக்கலாம், இல்லை சொர்க்கத்துக்கு போவார்கள். சோ இது எல்லாமே நம்ம வந்து ஏன் வந்து அவங்க கஷ்டப்படுறாங்க, எதுக்கு பிறவிலே வந்து குருடா இருக்காங்க, பிறவிலே வந்து உடல் ஊனம், இது எல்லாமே வந்து முற்பிறவினுடைய பலன்கள் தான். அது நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ். उपद्रष्टानुमन्ता च भर्ता भोक्ता महेश्वरः परमात्मेति चाप्युक्तो देहेऽस्मिन् पुरुषः परः. எஸ். இப்போ நம்ம இந்த உடலை பற்றி தெரிஞ்சுக்கணும், இந்த உடல்ல இருக்கிற ஜீவாத்மா பத்தி தெரிஞ்சுக்கணும், அவனுடைய ஆக்ஷன்ஸ் எப்படி இருக்கும், கர்மங்கள் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கணும், அது 3 குணங்களோட எப்படி சம்பந்தப்பட்டதுன்னு தெரிஞ்சுட்டோம் நம்ம. இருப்பினும் அதற்கு மேல்பட்டு ஒருத்தர் இருக்கார். அவர் யாரு? நம்ம பரமாத்மா. இந்த உலகத்துல இந்த 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர். அவர் வந்து தெய்வீக அனுபவிப்பாளர், பரம உரிமையாளர், அதாவது மேற்பார்வையிடும் மெயின்டெனன்ஸ் பண்றது கூட அவர் தான். அனுமதி வழங்குபவரும். நம்ம ஹிருதயத்துல பாத்தீங்கன்னா டியூவாலிட்டிஸ், நமக்கு நார்மலா இருக்கக்கூடிய மனிதனுக்கு எப்பவுமே இரட்டை மனம் என்பது இருக்கும். அந்த நல்ல மனசு வந்து பகவான் நமக்கு கொடுக்கக்கூடிய மார்க்கம். ஆனா நம்ம அதை விடுத்துட்டு நம்ம மனம் போன போக்குல போகும்பொழுது அதற்கான கர்மங்களை நாம வந்து பந்தப்படுத்திக் கொள்கின்றோம். அந்த டியூவாலிட்டிஸ் வந்து
ஒரு நன்மையான வழி வந்து பகவான் நமக்கு கொடுக்கக்கூடிய வழி, அது நம்ம தெரிஞ்சுக்கணும். அனுமதி வழங்குபவரும், ஆனா நாம வந்து அந்த வழியை தேர்ந்தெடுக்காம வேற ஒரு வழியை நம்ம எடுத்துக்கும் பொழுது ஓகே, உன்னுடைய ஃப்ரீவில் நீ என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ அது செய்யன்னு தான் பகவான் கொடுத்துருவார். ஏன் அவர் எப்பயுமே நம்ம பனிஷ் பண்றதே கிடையாது. நாம செய்யக்கூடிய கர்மங்களுடைய விளைவுகளால் தான் நம்ம கஷ்டப்படுகின்றோம் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். பரமாத்மா என்றும் அறியப்படுபவரும் அவரே அப்படின்னு வந்து இந்த ஸ்லோகத்தின் மூலியமா சொல்லியிருக்காங்க. எஸ் 24. य एवं वेत्ति पुरुषं प्रकृतिं च गुणैः सह सर्वथा वर्तमानोऽपि न स भूयोऽभिजायते. எஸ், இந்த ஜட இயற்கை, இந்த மெட்டீரியல் நேச்சர், இந்த பௌதிக உலகம், உயிர்வாழிகளாகிய நாம் குணங்களுடான இந்த 3 குணங்களோடு சம்பந்தப்பட்டு இந்த உறவு, இவற்றின் உறவை ஆகியவற்றை பற்றிய இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தியை அடைகின்றான் அப்படின்ட்டு பகவான் இந்த ஸ்லோகத்தின் மூலமா நமக்கு சொல்லியிருக்கார். அதாவது இந்த பிரகிருத்தின்னா என்ன, நாம யாரு, கஷேத்திரம்னா என்ன, கஷேத்திரஜன்னா என்ன, இந்த 3 குணங்களுக்கு நமக்கு என்ன சம்பந்தம், நாம பரமாத்மாவுக்கு என்ன சம்பந்தம், இது எல்லாத்தையுமே ஒருவன் வந்து நீட்டா புரிஞ்சின்றான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு வந்து நாம என்ன செய்யணும் அப்படிங்கறது வந்து கிளியரா தெரியும், நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படிங்கறதையும் கிளியரா புரிஞ்சுடுவாங்க. சோ அப்படி இருக்கும்பொழுது நிச்சயமாக தவறுகள், அதாவது பாவங்களை செய்ய மாட்டார்கள், புண்ணியங்கள் செய்தாலும் அதை பகவானுக்கு, அதாவது புண்ணிய காரியங்கள் செய்தாலும் அதை பகவானுக்கு அர்ப்பணித்து விடுவார்கள். சோ அந்த இருமைகளில் இருந்து அவர்கள் வந்து கிளியரன்ஸ் வரும், அதுக்கேற்றாற் போல அவர்கள் வந்து முக்தியை வந்து அடைகின்றார்கள். அவர்களது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்குவதில்லை. அதாவது இந்த ஞானத்தை கிளியரா புரிஞ்சுண்டு பக்தி மார்க்கத்துல போகக்கூடிய யார் ஒருவராயிருந்தாலும், அவர்கள் எப்படிப்பட்ட பாவங்கள் செய்திருந்தாலும், அவர்களோட தற்போதைய நிலை எப்படி இருந்தாலும் அதுக்கான பனிஷ்மெண்ட் நம்ம அனுபவிச்சுட்டு தான் வந்திருப்போம். அந்த பனிஷ்மெண்ட் முடிகிற ஸ்டேஜ்ல தான் நமக்கு இந்த ஞானம் கூட வரக்கூடிய தன்மை நமக்கு கிடைக்கும். சோ பாத்தீங்கன்னாக்கா அப்போ நம்ம இந்த முக்திக்கான மார்க்கத்தை நம்ம வந்து அடைகின்றோம், மீண்டும் இந்த உலகத்துல வந்து பிறவி எடுப்பதே கிடையாது அப்படின்றது வந்து கிளியரா வந்து பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கார். நச பூயோ அபிஜாயதே அப்படின்னு சொல்லியிருக்கார். எஸ். ध्यानेनात्मनि पश्यन्ति केचिदात्मानयमात्मना अन्ये साङ्ख्येन योगेन कर्मयोगेन चापरे. எஸ், பரமாத்மாவை எவ்வாறு நம்ம வந்து அதாவது உணர முடியும் அப்படிங்கறத வந்து இங்க சொல்லிருக்கணும். ஆல்ரெடி நம்ம அந்த 5 விதத்துல பார்த்தோம் இல்லைங்களா. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஞானத்தின் மூலியமாக ஞானமய ரூபத்திலையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். சில பேர் பாத்தீங்கன்னாக்கா தங்களுக்குள் இருக்கக்கூடிய பரமாத்மனை சில தியானத்தினாலும், அதாவது மெடிடேஷன் அதன் மூலியமாகவும் தெரிஞ்சுக்கிறாங்க. சில பேர் வந்து வேதங்களை படித்து பகவானை பற்றி அந்த ஞானத்தையும் வந்து சில பேர் விருதி செஞ்சுக்கிறாங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பலனை எதிர்பார்க்காமல் எல்லாமே பகவானுடைய கைங்கரியம், அதாவது டிவோஷனல் சர்வீஸ்ல போயிட்டு பாத்தீங்கன்னாக்கா நிஷ்காம கர்ம யோகத்துல போயிட்டு அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானை பற்றி மேலும் தெரிந்து கொள்கிறார்கள். இந்த 3 விதத்திலையும் வந்து they will be knowing about the God, அதாவது பரமாத்மாவை அறிகின்றார்கள். எஸ். अन्ये त्वमेवमजानन्त श्रुत्वा अन्ये भवुपासते तेऽपि चातितरन्त्येव मृत्युं श्रुतिपरायणः. மேலும் சிலர் பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும், அதாவது நம்ம எல்லாம் கூட இன்னும் ஆன்மீக ஞானத்துல இன்னும் அனுபவம் கம்மி தான் நமக்கு எல்லாருக்குமே. we are in the progressing phase, அவ்வளவுதான். சோ இன்னும் நம்ம எந்த லெவலுக்கு ரீச் ஆயிருக்குன்றது வந்து ஒரு குருவா இருக்கக்கூடியவங்க நம்மள ஜட்ஜ் பண்ணாதான் முடியும் ஆக்சுவலி. சோ அப்படி இருக்கும் பொழுது நாம் எல்லாருமே we are in the initial phase and in the progressing phase. சோ பிறரிடம் முழுமுதற் கடவுளை பற்றி கேட்டதின் அடிப்படையில், அதாவது இப்ப கேட்டுட்டே இருக்கோம், நம்ம வந்து பகவானை பற்றி நம்ம கேட்டுட்டே இருக்கோம் இல்லைங்களா, அவரை வழிபட தொடங்குகிறார்கள். பகவானை வந்து நித்தியமாக வழிபட தொடங்குகிறார். அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அதிகாரிகளிடம் கேட்பதற்கான அவர்களது இயல்பின் காரணத்தால் அவர்கள் பிறப்பு இறப்பின் வழியினை கடந்து செல்கின்றனர். சோ இப்படி பாத்தீங்கன்னாக்கா ஒரு குரு கிட்ட இருந்துதான் நம்ம வந்து பகவானை பற்றி கேட்க முடியும். இப்ப நாங்களா சொல்றோம்னா we are all சிக்ஷா குருஸ். சோ எப்படி வந்து காலேஜ்ல வந்து டீச்சர்ஸ் இருக்காங்களோ அதே மாதிரிதான் இந்த கல்வியிலையும் வந்து நாங்க எல்லாருமே சிக்ஷா குருஸ். எங்களுக்கு தெரிஞ்ச நாங்க என்ன கத்துண்டோமோ அதை எல்லாமே உங்களுக்கு நாம பகிர்ந்து கொள்கின்றோம். சோ இந்த மாதிரி ஒரு ஆத்தன்டிக்கா வரக்கூடிய இந்த ப்ராசஸ் மூலமா நாம தெரிஞ்சின்ற இந்த பகவானை பற்றி தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அப்படிப்பட்ட
கல்வியும் கூட பாத்தீங்கன்னா ஒருவர் வந்து பிறப்பு இறப்பு என்னும் அந்த சக்கரத்திலிருந்து விடுதலை அடைவதற்கான மார்க்கத்தை கிடைக்கிறதுன்னு சொல்றாங்க. இங்க பாத்தீங்கன்னாக்கா கபில முனி, இவர் தான் சாங்கிய யோகம் அதை பற்றி எழுதினவர். அவருடைய தாய்க்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த யோகத்தை பற்றி விளக்குகிறார் இங்க. சோ அது அவங்க தாயுடைய பேர் தேவஹுத்தின்ட்டு. சோ அவங்க வந்து மகன் கிட்ட பாத்தீங்கன்னாக்கா மகன் குருவாகி தாய் சிஷ்யராகி இந்த ஞானத்தை வந்து உபதேசத்தை பெறுகிறார்கள். சோ அப்படிப்பட்டவர்கள் மீண்டும் இந்த உலகத்திற்கு திரும்பி வருவதில்லை அப்படிங்கறது வந்து தெரிஞ்சுக்கிறோம் நம்ம. எஸ், அடுத்த ஸ்லைட் நம்பர். ஓகே ஓகே. யாவத் சஞ்சாயதே கிஞ்சித் சத்வம் ஸ்தாவர ஜங்கமம் க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ய சம்யோகாத் தத்வித்வி பரத ரிஷப. எஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அசைவன மற்றும் அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவையெல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவையே ஆகும். அதாவது மர்ஜிங், அதாவது கஷேத்திரமும் கஷேத்ரஜனும் இணைந்த கலவை, யூனியன் ஆஃப் த சோல் வித் த பாடி. அதாவது இந்த ஆத்மா இந்த உடலோட சேர்ந்திருக்கக்கூடிய அந்த தன்மை, அதுதான் வந்து சொல்லுகிறது. அசைவன மற்றும் அசையாதவை எதையெல்லாம் நம்ம பார்த்தாலும் அங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆத்ம ரூபத்தை நம்ம பார்க்கும் பொழுது, பகவான் இருக்கும் பொழுது, அங்க பரமாத்மா சொரூபா இருக்கும் பொழுது நமக்கு அது ஆக்டிவ்னஸ் கொடுக்கிறது. இந்த உடலோடு ஒட்டி இருக்கக்கூடிய இந்த ஜீவாத்மா அவருடைய அந்த தன்மையை வந்து பாத்தீங்கன்னாக்கா செயல்களின் களம் மற்றும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவையாகும். கலவை மீன்ஸ் அதாவது மிக்சர். சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா செயல்களின் களம் என்பது இந்த உடல், களத்தை அறிபவன் யாரு? இந்த கஷேத்ரஜ்ஞன். இணைந்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்டகிரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்த உடலோட ஒட்டிண்டாதான் இந்த உயிர் இருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். அதுதான் வந்து இந்த ஸ்லோகம் வந்து சொல்கிறது. எஸ், அடுத்தது. சமம் சர்வேஷு பூதேஷு திஷ்டந்தம் பரமேஸ்வரம் வினஷ்யத்ஸ்வ வினஷ்யந்தம் யஹ பஷ்யதி ச பஷ்யதி. சோ யார் உண்மையை அறிபவர் ஆகிறார் அப்படிங்கறது வந்து பகவான் இந்த ஸ்லோகத்தின் மூலியமா நமக்கு சொல்றார். அதாவது எல்லா உடல்களிலும் ஜீவாத்மா இருக்கின்றது, இணைந்தது அதோட பரமாத்மாவும் இருக்கின்றார். சோ அழியக்கூடிய இந்த உடலில் அழிவற்ற ஆத்மாவும் பரமாத்மாவும் இருக்காங்கன்றதை யார் ஒருவர் புரிந்து கொள்கிறார்களோ அவர்களே உண்மையை அறிந்து கொண்டவர்கள் அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து சொல்லியிருக்கார். சோ இது இந்த ஸ்லோகத்தினுடைய மீனிங் ஆக்சுவலி. எஸ், சமம் பஷ்யன்னி சர்வத்ர சர்வஸ்திதமீஸ்வரம் நஹினஸ்யாத்மனாத்மானம் ததோ யாதி பராம் கதிம். எஸ், இங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த பிக்சர்ல ஒரு ஞானி இருக்காரு, அதுக்கப்புறம் சாதாரண மக்கள் இருக்காங்க, அனிமல்ஸ் இருக்காங்க, எல்லா உயிர்வாழிகளிலும் ஹிருதயங்களிலும் பரமாத்மா இருக்கார். இந்த உண்மையை யார் ஒருவர் அறிகின்றார்களோ, அதாவது எல்லா இடங்களிலும் எல்லா உயிர்வாழிகளிலும் சமமாக வீற்றிருப்பதை, பரமாத்மா இருப்பதை யார் ஒருவன் காண்கின்றானோ அவன் பாத்தீங்கன்னாக்கா தன் மனதால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதே இல்லை. ஏன்னா தன்னை இழிவுபடுத்திக் கொண்டால் பகவானையே நாம் இழிவுபடுத்துவதற்கு சமம். யாருமே தன் மனதால் யாரும் இழிவுபடுத்திக்க கொள்ளவே கூடாது. we need to elevate ourselves. எப்பொழுதுமே மனதால் நாம எப்பவுமே உயர்த்தி கொள்ள வேண்டும், இழிவுபடுத்திக் கொள்ளக்கூடாது. ஏன்னா ஹிருதயத்துல இருக்கக்கூடியது பரமாத்மா, அவரையே நாம வந்து தாழ்த்தி விடுகின்றோம் அப்படிங்கிறது தான் மீனிங் ஆக்சுவலி. சோ இவ்வாறாக அவன் தெய்வீக இலக்கை அணுகுகின்றான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய தெய்வீக இலக்கு என்னன்னாக்கா பகவானை சென்று சேர்வதுதான் தெய்வீக இலக்கு. சோ அவன் அதை பற்றியான மார்க்கத்துக்கு அவன் செல்கின்றான் அப்படின்ட்டு சொல்றாங்க. எஸ், பிரகிருத்யைவ ச கர்மாணி க்ரியமாணானி சர்வேஷஹ ய பஷ்யதி ததாத்மானமகதி கர்த்தாரம் ச பஷ்யதி. எஸ், இதுதான் நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து கூட சொல்லிட்டு இருக்கேன். ஆன்மா எந்த செயலுமே செய்யறது கிடையாது, ஆனா பாவம் அதுதான். நாம செய்யக்கூடிய இந்த செயல்களுடைய அவுட்கம்ஸ் எல்லாம் அனுபவிக்கிறது ஆன்மாதான் இந்த உடலை விட்டு சென்ற பிறகு. அட்லீஸ்ட் அந்த ரியலைசேஷன்னா நமக்கு வந்தா கணிசம் நம்ம இறந்த பிறகு இந்த ஆன்மா கஷ்டப்படக்கூடாது அப்படின்றது, முக்திக்கு போயிடட்டும் அப்படின்னு நினைச்சிட்டாவது நம்ம வந்து நற்காரியங்கள் செய்து பகவானுக்கு அர்ப்பணிக்கணும்ன்ற அந்த மனசு வரணும். யாருக்கும் நம்ம தீங்கு இழைக்க கூடாது, பாவ விளைவுகளை வந்து உண்டாக்க கூடாதுன்ற அந்த மனசு நமக்கு வரணும். சோ எவன் ஒருவன் ஜட இயற்கையினால், அதாவது இந்த பௌதீக உலகத்தினுடைய இந்த 3 குணங்களுடைய நேச்சர்னாலதான் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றது. இந்த கஷேத்திரம் தான் எல்லா இதுலயுமே
கலந்துருக்கு. அதாவது இந்த கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள் இது எல்லாமே கலந்ததுதான் இந்த கஷேத்திரம் இல்லையா? இதுதான் இந்த 24 பண்புகள் தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்று யார் ஒருவர் அறிகின்றாரோ, ஆத்மா எதுவுமே செய்வதில்லை அப்படின்றதை யார் அறிகின்றார்களோ அவரே உண்மையை காண்கின்றான் அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து சொல்கிறார். எஸ், யதா சர்வகதம். அடுத்த ஸ்லைட் 33 32. ஓகே. யதா சர்வகதம் சௌக்ஷ்யமாதாகாசம் நோபலிப்யதே சர்வத்ராவஸ்திதோ தேஹே ததாத்மா நோபலிப்யதே. எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடன் கலக்காமல் இருக்கின்றது. நமக்கு தெரியும் நம்மளுடைய மேல இருக்கக்கூடிய இந்த ஆகாயம் எங்க தொடங்கி எங்க முடியறதுன்னு நமக்கு தெரியாது. we don't know இல்லையா? ஆனா எதனோடுமே அது கலக்கிறது இல்லை. ஆனா கடல் கிட்ட வரும்போது நம்ம நினைக்கலாம் அது கடலோட கலந்துருக்குன்ட்டு. ஆனா அந்த பக்கம் போய் பார்க்கும்போது அது கடலோட கலந்திருக்காது. சோ அதே போலதான் இந்த ஆத்மாவும் இந்த உடல்ல வந்து ஒட்டின்னு இருந்தாலும் அது எதனோடையுமே கலக்கிறது கிடையாது. சோ மிதந்துன்னு இருக்கிறது தான் ஆத்மா, இந்த 5 வாயுக்கள்ன்றது நம்ம முன்னாடி கூட படிச்சிருக்கோம் நம்ம. சோ எப்படி தாமரை இலை மேல வந்து நீர் துளி ஒட்டிண்டு இருக்கோ அதே மாதிரிதான் இந்த ஆத்மாவும் இந்த உடலோட வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுவும் ஒரு அனாலஜியா நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலாம். சோ எங்குமே நிறைந்திருக்கும். இந்த உடல் முழுதுமே பரவி இருக்கிறது இல்லைங்களா? சோ ஒட்டிண்டே இருக்கிறது பாத்தீங்கன்னாக்கா அதுக்கு அந்த அனாலஜிக்கு தான் நம்ம தாமரை இலை மேல் நீர் துளியை நம்ம அனாலஜி பண்ணலாம். ஆனா இந்த ஆகாயம் எல்லா இடங்களிலுமே பரவி இருப்பது, ஆனால் எதோடுமே கலப்பதில்லை இல்லையா? அதே மாதிரிதான் இந்த பிரம்மா, இந்த ஆத்மா என்பது பாத்தீங்கன்னாக்கா இந்த உடலோட ஒட்டிண்டு இருக்கு. ஆனா இந்த உடல் கிட்ட எந்த இதுலயுமே வந்து கலப்பதில்லை, எந்த உடலோட கலப்பதில்லை அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனாலதான் ஈஸியா உயிர் விடும் பொழுது டக்குன்னு வெளியே போயிடுறது. தட்ஸ் இட், இந்த உடலை விட்டுட்டு. எஸ். யதா பிரகாஷயத்யேகை கிருத்ஸ்னம் லோகமிமம் ரவிஹி க்ஷேத்ரம் க்ஷேத்ரி ததா கிருத்ஸ்னம் பிரகாஷயதி பாரத. எஸ், ஏக் இமம் ரவி, அதாவது இந்த உலகத்துக்கெல்லாம் ஒரு சூரியன் இல்லைங்களா? அது அந்த ஒரு சூரியனே இந்த உலகம் முழுவதுமே பிரகாசத்தை கொடுக்கின்றான். அதே மாதிரிதான் இந்த ஆத்மா இந்த உடலை வந்து பாத்தீங்கன்னாக்கா தாங்கின்னு இருக்கிறது ஆக்சுவலி. சோ பிரகாசமாக்க உடலில் இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்துகின்றது. இந்த உணர்வு என்பது பாத்தீங்கன்னாக்கா நம்ம காலில் எங்கேயாவது அடிபட்டா கூட உடனே கண்ணுல தண்ணி வருது இல்லைங்களா? So how actually, ஏன்னா இந்த உணர்வு என்பது இந்த உடல் முழுவதுமே பரவி இருக்கிறது. ஆனா உடலோடு ஒட்டி கொண்டு இருப்பதில்லை. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ், 35. க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ஞோரேவமந்தரம் ஞான சक्षुषா பூத பிரகிருதி மோக்ஷம் ச யே விதுர்யாந்தி தே பரம். எஸ், இந்த உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும் இடையிலான வேறுபாட்டை, அதாவது ஆத்மாவுக்கும் இந்த உடலுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாட்டை நாம இந்த அகக்கண்கள், அதாவது இந்த புறக்கண்களால் காணக்கூடாது. அகக்கண்களால், அதாவது ஞான கண்களால் நாம் இதை காண வேண்டும். இந்த ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறைகளையும் புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கினை அடைகின்றார்கள். சோ நாம எதுக்கு இங்க வந்தோம், நாம என்ன செய்யணும், எங்க போகணும், நம்மளுடைய இலக்கு எது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுட்டோம்னாக்கா அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய செயல்களை நாம அமைத்து கொண்டு செல்ல வேண்டும். மீண்டும் இந்த உலகத்திற்கு வரணும்ன்ற அந்த எண்ணம் நமக்கு இருக்கக்கூடாது. சோ அதுக்கு என்ன மார்க்கமோ அதை நம்ம தேடிண்டு போகணும் ஆக்சுவலி. ஏன்னா இது வந்து டெம்பரரியா நம்ம வந்திருக்கோம், இனிமே வரக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஏன்னா இங்க எல்லாமே இது வந்து துக்க ஆலயம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இங்க வந்த கஷ்டங்கள் மட்டும்தான் நிறைந்திருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியும். இந்த பந்தத்திலிருந்து நாம வந்து முக்தி பெறணும் அப்படிங்கிறது தான் மிகவும் இம்பார்ட்டன்டான பாயிண்ட் நமக்கு. தத்சதிதி ஸ்ரீமத் பகவத் கீதா சூபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே க்ஷேத்ர க்ஷேத்ரஞ விபாக யோகோ நாம த்ரயோதசோ அத்தியாயः. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. எஸ், இன்னைக்கு ஸ்டோரி கிடையாது, ஏன்னா இது பெரிய சாப்டர்ன்றதுனால இன்னைக்கு ஸ்டோரி கிடையாது. இன்னைக்கும் 18th சாப்டர் அன்னைக்கு ஸ்டோரி வராது. ஸோ 18th சாப்டர் நான் வந்து 6:30க்கே ஸ்டார்ட் பண்ணுவேன், ஏன்னா அது இட் வில் டேக் டைம். அதனால வந்து 6:30 மணிக்கே, வியாழக்கிழமை வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 6:30 மணிக்கே கிளாஸ். ஏன்னா அப்புறம் 9 மணிக்கு மேல ஆயிடும். அதனால 6:30 மணிக்கே கிளாஸ் வைக்கிறேன் நான். ஸோ தட் அட்லீஸ்ட் 8-8:15 முடிக்கிற மாதிரி பார்க்கணும் நம்ம. நான் 70+ ஸ்லோகங்கள் இருக்கு அந்த 18வது சாப்டர்ல. ஸோ அதனால
கிருஷ்ணா நீங்க கிருஷ்ணா பிரபு இது போலிங் போட்டுருங்க. மாதாஜி ஒரே ஒரு அந்த இப்போ டக்குன்னு அந்த கொஸ்டினுக்கு மாத்திரம் நடுவுல நான் அதை பார்த்தேன், அதனால பட் நீங்க ஆன்சர் பண்ணுங்க. ஈகோ வி அண்டர்ஸ்டாண்ட், பட் வாட் இஸ் ஃபால்ஸ் ஈகோ somebody had written. டக்குன்னு அந்த ஒரு கொஸ்டினுக்கு மாத்திரம் நடுவுல அது வந்ததுனால ஃபால்ஸ் ஈகோ ட்ரூ ஈகோ நான் சொல்றேன். ஐ வில் டெல். நீங்க சொல்லுங்க. நான் கண்டிப்பா சொல்வேன். இந்த இது முடிஞ்சிட்டோம் நான் சொல்றேன். ஞேயம் என்ற சொல்லின் அர்த்தங்கள் என்ன? பிரதிக்கிரியம் அழகான நாட்டுப்பக்கம், புருஷம் ஆண், உடல் ஞேயம் ஆண் மற்றும் பெண்ணின் மாறுபட்ட தன்மையை அறிந்து கொள்வது. பிரகிருதியும் ஒருவரின் உளவியல் தன்மையை குறிக்கிறது. புருஷம் யார் ரசிக்கிறார்கள், ஞேயம் உளவியல் தன்மையை பற்றி அறிந்து கொள்வது. பிரகிருதியம் என்றால் இயற்கை, புருஷம் என்றால் அனுபவிப்பர், ஞேயம் என்றால் ஞானத்தின் இறுதி. மனித இயல்பு, மனித உடல் மற்றும் மனித மூளை. இரண்டாவது கொஸ்டின், தெய்வீக வாழ்க்கையை ஒருவர் எப்போது தொடங்குகிறார்? அவர் எல்லா அறிவையும் பெறும்போது, வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தும் போது, ஒருவர் நேர்மையான ஆன்மீக குருவை ஏற்றுக்கொள்ளும் போது, அவரை பாதுகாப்பு காவலர்கள் சூழ்ந்திருக்கும் போது. பகவத்கீதை பதம் 13.29 படி ஆன்மீக உலகிற்கு முன்னேறியவர் யார்? கடுமையான சிக்கன நடவடிக்கைகளை செய்பவர். எல்லா இடங்களிலும் கடவுளின் உயர்ந்த ஆழ்மை இருப்பதை காணும் ஒருவர். விசித்திரமான யோகச்செயல்களை செய்பவர். தன்னை நம்புகிறவர். ஆன்மா உடலை விட்டு வெளியேறும் போது டேஷ் உடலை விட்டு வெளியேறுகிறது. ரத்தம், இதயம், உணர்வு, எலும்புகள். இரண்டாவது போலி. எல்லாரும் பண்ணுங்க. ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு உங்களுக்கு, பாவம் 8:30 ஆயிடுச்சு. வீட்டுல எல்லாருமே காத்துட்டு இருப்பா. சமையல் அப்புறம் இந்த மாதாஜி இவ்வளோ எக்ஸ்டெண்ட் பண்ணி எடுத்துட்டாலே அப்படின்னு நினைச்சுக்க போறா வீட்டுல இருக்கிறவா. எல்லாம் கொஞ்சம் ஃபாஸ்டா போல்ஸ் அட்டென்ட் பண்ணுங்க. புரிஞ்சதா இன்னைக்கு செஷன்? இட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் சாப்டர் நமக்கு இன்னைக்கு படிச்சது. ஸோ இருக்கிறதுலே டஃபஸ்ட் சாப்டர் வந்து 13வது சாப்டர் தான் பகவத்கீதையிலே. இதை புரிஞ்சுண்டா நமக்கு எல்லாமே புரிஞ்ச மாதிரி தான். இன்னும் ஒரு நிமிஷம் கொடுங்க பிரபு, அதுக்கப்புறம் நீங்க ஸ்டாப் பண்ணிடுங்க. ஓகே, ஓகே பிரபு வாசிக்கிறீங்களா? பிரகிருதியும் புருஷம் ஞேயம் என்ற சொற்களின் அர்த்தங்கள் என்ன? பிரகிருதியம் என்றால் இயற்கை, புருஷம் என்றால் அனுபவிப்பர், ஞேயம் என்றால் ஞானத்தின் இறுதி. 59% பண்ணிருக்காங்க. கொஞ்சம் டிஸ்ட்ரிபியூட்டடா போட்டிருக்காங்க. கொஞ்சம் கன்ஃபியூஸ் நினைக்கிறாங்க. ஐ திங்க் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிருக்காங்க. எப்போதும் தொடங்குகிறார். ஒருவர் நேர்மையான ஆன்மீக குருவை ஏற்றுக்கொள்ளும் போது 71% ஆன்சர் பண்ணியிருக்காங்க. தட் இஸ் ஓகே. பகவத்கீதை 13.29 படி ஆன்மீக உலகிற்கு முன்னேறியவர் யார்? எல்லா இடங்களிலும் கடவுளின் உயர்ந்த ஆளுமை இருப்பதை காணும் ஒருவர். 89 பண்ணியிருக்காங்க. சூப்பர். ஆன்மா உடலை விட்டு வெளியேறும் போது டேஷ் உடலை விட்டு வெளியேறுகிறது. உணர்வு, ஆத்மா வெளியேறுகிறது. பக்காவா புரிஞ்சிட்டு இருக்கேன். ஐ திங்க் இதுல என்ன கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு உங்களுக்கு? பிரகிருதி, புருஷம், நேயம். பிரகிருதி என்பது இந்த பொருள் இயற்கை, புருஷம் என்பது அந்த இயற்கைக்கு உரிமையாளர், அதுக்கப்புறம் நேயம் என்பது நாம்
அறியப்பட வேண்டிய பொருள் பகவானை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இதுதான் வந்து அந்த ஃபர்ஸ்ட் 6 பாயிண்ட்ஸ் நான் சொல்ல இல்லைங்களா, அதுல வருது ஆக்சுவலி. எஸ், ஓகே. நம்ம இப்போ ஐ திங்க் ஐ வில்